Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama Hare Hare. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஒரு மீட்டர்ல நல்லா சொன்னீங்க. ஹரே கிருஷ்ணா. 3 ரவுண்ட் முடிஞ்சாச்சு மாதாஜி. வெரி குட், சூப்பர் சூப்பர். ஹரே கிருஷ்ணா. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒண்ணும் இல்ல. ஒரு நாளைக்கு எத்தனை தரம் பண்றீங்க பிரபு? நான் எத்தனை கவுண்ட் கிடையாது மாதாஜி, பண்ணிட்டே இருப்பேன். காலம்பரம் 3:30 மணிக்கு எழுந்துடுவேன். அப்பயே பண்ணிட்டு அப்பயே இருப்பேன். தமிழ் கீதா இருக்கு இல்லையா, தமிழ் கீதா இருக்கு, அதுல 3:30 மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடும், ஜப்போ ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அது காலம்பரம் பண்ணிட்டு இருப்பேன் 2 hours. இப்ப மத்தியானம் இது ஒரு சான்ஸ் எனக்கு கிடைக்கிறப்பெல்லாம் பண்ணுவேன், வேற ஒண்ணும் இல்ல. சூப்பர் சூப்பர் பிரபு, நல்லா சொல்றீங்க. இதை விட வேற நமக்கு வேற வேலை என்ன? இந்த இங்க பிறந்துட்டோம், இதுதான் நமக்கு மெயின் ஜபம் பண்றதுதான் மெயின். எப்பவும் ஜபம் தான் பண்ணணும். ரொம்ப சந்தோஷம். பக்தின்னா அப்படிதான் இருக்கணும். பக்தி ஏதோ உங்க புண்ணியத்துல உங்க காலடி தூசி உங்களை மாதிரி பகவானோட மர்சி, கிருஷ்ணாவோட மர்சி. அவரு உங்க ரூபமா வந்து எங்களுக்கு எல்லாம் ஒரு பக்தியை கொடுக்குறாருன்னு வச்சுக்கலாம். கருவியா வச்சிருக்கிறாரு என்ன மாதாஜி எல்லாம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அந்த மாதாஜி எனக்கு 3 வருஷம் முன்னாடியே இருந்து தெரியும். நான் அப்ப இருந்தே அவங்களோட பேசுவேன். ஸோ இதை முடிஞ்ச அளவுக்குலாம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். பெங்களூர்ல இருந்து இருக்கு, சென்னை தமிழ் கீதா இருக்கு, உங்களோடது பாம்பே ஹிந்தியில இங்கிலீஷ்ல வரும். எங்கெங்கெல்லாம் கிடைக்கலாம் சான்ஸ் அட்டன் பண்ணுவேன். எப்பப்பெல்லாம் முடியறதோ விடமாட்டேன். ஒரு கிளாஸ்னா ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். ஒண்ணும் இல்லைன்னா 18 சாப்டருக்கு போட்டு ஓடிண்டே இருக்கும். அதுல தீர்ந்து போச்சு. சூப்பர் பிரபு. நீங்க அடுத்தடுத்த லெவல்ல படிங்க பிரபு. ஆமா, அதுதான் கொஞ்சம் இதா இருக்கு. நான் வந்து சமஸ்கிருதம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டி படிப்பேன். அது எனக்கு சக்சீட் ஆக மாட்டேங்குது. அது முடிஞ்சிட்டுனாக்க நான் அழகா ஸ்லோகம் தான் நல்லா சொல்லுவேன். சொல்லணும்னு ஆசை. ஸ்லோகம் சொல்லணும்னு அவசியம் இல்ல பிரபு. லெவல் படிக்கிறதுக்கு வந்து கீதையோட பொருளா புரிஞ்சுக்கிட்டு போறதுதான். ஆமா ஆமா, ரைட். அது எக்ஸ்ட்ரா. நான் ஸ்லோகம் படிக்கிறது எக்ஸ்ட்ரா நமக்கு. நிச்சயமா நிச்சயமா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே. இந்த மாதிரி டிவோட்டிஸ் தான் வேணும் கிருஷ்ணனுக்கு. 2:30 மணிக்கு போட்டாச்சுன்னா 2:25 இருக்கணுங்கிறது என்னோட இன்டென்ஷன், வேற ஒன்றும் இல்லை. என்னங்க, ஒரு வார்த்தை போட்டவருக்கு மதிப்பு இருக்கு, அதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அட்லீஸ்ட் யாராவது கீப் ஆன் கோயிங். ஒரு ரவுண்டு பண்ணாலும் யாரும் உங்க புண்ணியத்தை ஒரு ரவுண்டு முடிச்சோன்னு நினைச்சுக்கணும் அட்லீஸ்ட். வேற ஒன்றும் இல்லை. யாரும் கட்டாயப்படுத்தல, நம்மளா பண்றதுதான். ஆமா நிச்சயமா. அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி ஒரு இருக்கிறதுனால நான் அலாரம் வச்சுடுவேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாவே நான் ஒரு 1/2 மணி நேரம் முன்னாடி எழுந்து விடுவேன். எழுந்து உட்காந்து ரெடியாக வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிடணுங்கிறது ஒரு இன்டென்ஷன், வேற ஒன்றும் இல்லை. அது மிஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் அது பண்றதுக்கு நம்ம மைண்ட் அடுத்த நாள் அதை விட தாண்டி பகவானே வழி கொடுப்பார். அது அவ்வளவுதான். எல்லாமே வந்தான், என்ன பண்றது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நாம வந்து இன்னைக்கு வந்து 9th சாப்டர் பார்க்க போறோம். அது வந்து நம்ம அதுக்காக உங்க வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். இது வந்து ராஜ வித்யா ராஜகுஹ்ய யோகம்னு சொல்லப்படுது. ராஜகுஹ்யம்னா ரகசியம், மிகவும் ரகசியமான அறிவு வந்து இதுல பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாரு. அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் இந்த சாப்டரு. இந்த சாப்டர் ஃபுல்லா பகவான் மட்டும்தான் பேசுவாரு. அர்ஜுனரோ சஞ்சயனோ யாரும் பேச மாட்டாங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா பகவான் வாச்சன்னு வரும். அது இதுல ஒரு சிறப்பு. இந்த சாப்டரை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி மங்களாச்சரணை நம்ம சொல்லிடலாம். யாராச்சும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா.
ஓகே, நானே சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதி வாசுதேவ வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी क्षमाणसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे असत्यादिशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। நேத்தி நம்ம 8வது சாப்டர் அக்ஷர பிரம்ம யோகம் அது பார்த்தோம். அதுல நம்ம என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 8.1ல இருந்து 4 வரையிலும் உள்ள அர்ஜுன் 8 கேள்விகளை கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, கர்மான்னா என்ன, யஞம்னா என்ன, அந்த யஞ புருஷர் எங்க வசிக்கிறார் அப்படின்னு நிறைய கேள்விகள். இதெல்லாம் 8 கேள்விகளை அவர் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் பதில் கொடுக்கிறார். பிரம்மம்னா என்ன? ஆத்மா. அது அதோட இயற்கையான சுபாவம் என்னது? பகவானுக்கு தொண்டாற்றுதல். அதோட உடலை வளர்க்கறதுக்கு அது செய்யக்கூடிய செயல்கள் கர்மா. அப்புறம் யஞம் யஞ புருஷர் அப்படிங்கிறது நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா. இப்படி அந்த கேள்விகளுக்கு பகவான் பதிலளிச்சாரு. அடுத்தது 5ல இருந்து 8 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கடைசி காலத்துல, பிரயாண காலத்துல, அதாவது இறக்கக்கூடிய காலகட்டத்துல பகவானை எப்படி ஞாபகத்துல வச்சுக்க முடியும் அப்படின்னுட்டு அர்ஜுனர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன செய்யறாரு? பயிற்சி, நம்மளுடைய இடைவிடாத பயிற்சியினாலதான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். 9ல இருந்து 13 வரையிலும் அதுவும் அதேதான். யோகத்தின் மூலமா பகவானே நம்ம கிருஷ்ணரை நம்மளுடைய அந்த 2 புருவங்களுக்கு, நெற்றி புருவங்களுக்கு இடையில பகவானை நினைவில் கொள்ளணும். அந்த மாதிரி கொள்ளும் பொழுது நாம என்ன செய்ய முடியும்? கிருஷ்ணாவை இறக்க நேரத்துல கூட நம்மளால நினைவு கொள்ள முடியும் அப்படிங்கறது விஷயங்களை நம்ம படிச்சோம். அடுத்தது 14ல இருந்து 16 வரையிலும் தூய பக்தி நிலையில கிருஷ்ணரை நினைவு கொள்ளுதல். சாதாரண பக்தியில எல்லாம் என்ன பண்ண முடியாது, பகவானை சென்றடைய முடியாது. அது தூய பக்தி வேணும். இப்ப பீஷ்மாச்சாரியா இருந்தாரு. அவர் இறக்கும் தருவாயில என்ன பண்ணாரு? பகவானை பார்த்துக்கிட்டே உயிரை விட்டாரு. அவரை பத்தி போற்றினாரு. விஷ்ணு சகஸ்ரநாமம் 1000 நாமங்களால அவரை போற்றி வழிபட்டாரு. அந்த மாதிரி ஒரு நிலையில பகவானையே நினைச்சுக்கிட்டு உயிரை விடக்கூடிய நிலை. இப்ப மானை நினைச்சுக்கிட்டே உயிர் விட்ட பரதன் என்னானாரு? மானா பிறந்தாரு. ஆனா கிருஷ்ணரையே பார்த்துக்கிட்டு உயிரை விட்ட பீஷ்மர் என்னாரு? கிருஷ்ண உலகத்துக்கு சென்றார். இப்படிதான் நம்ம என்ன செய்யணும்? பக்தியை பகவான் மேல வைக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது துக்காலயம் அசாஸ்வதம். இந்த உலகம் எப்படிப்பட்டது? நிரந்தரமற்றது. அந்த உலகத்துல இருக்கிறவங்க நாம என்ன செய்யணும்? விடுதலை அடைந்து அந்த பரமனுடைய இடத்துக்கு போகணும் அப்படின்னா நாம தூய பக்தி, அனன்ய பக்தி மேல செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அடுத்தது வந்து 17ல இருந்து 22 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் உள்ள டிஃபரன்சஸ் நம்ம படிச்சோம் இல்லையா. அதாவது பிரம்மலோகத்திலையும் பிரம்மலோகத்திலிருந்து பாதாள லோகம் வரையிலும் எப்படி இருக்கு, கலவரம் நிறைந்த உலகம். வந்து தேவலோகத்துல இந்திரன் உலகத்துல பாத்தீங்கன்னா அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் எப்போதும் சண்டை. பூலோகத்துல பாத்தீங்கன்னா எப்போ வந்து யாரு எந்த நாட்டுல யாரு வந்து அணுகுண்டு வைப்பாங்கன்னு தெரியல. பாதாள லோகத்துல நரகலோகத்துல பாத்தீங்கன்னா அங்க உயிர்வாழிகள்லாம் அங்க போய் என்ன செய்யறாங்க, நெருப்பு குழியிலையும் எண்ணெய் சட்டியிலையும் போட்டு யமதர்மன் வந்து வறுத்தெடுக்கிறாரு. இப்படி எல்லா உலகங்களும் அழியக்கூடியவை. நம்ம பார்த்தோம் கோலோக சாட்ல வந்து எப்படி ஒரு இருண்ட உலகமா நம்மளுடைய பூலோகம் மாட்டிக்கிட்டு இருக்குது. நம்முடைய யூனிவர்ஸே என்னது 14 உலகங்களுமே அந்த இருண்ட உலகங்களுக்குள்ளதான் இருக்குது அப்படிங்கறது நம்ம பார்த்தோம். அதை தாண்டி அதுக்கு மேல வந்து என்ன செய்யுது, பிரஜாநதி வந்து குறுக்க நிக்குது. அது வந்து அதுதான் பகவான் விஷ்ணு காரணோகதாய் விஷ்ணு வந்து அந்த கடல்ல தான் வந்து படுத்திருக்காரு. அவர் அதை தாண்டி நம்ம மேல போனாதான் வைகுண்ட லோகங்களுக்கோ இல்ல வந்து கோலோக விருந்தாவனத்துக்கோ போக முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு போகணும்னா நாம என்ன செய்யணும், நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும் இடைவிடாம. இப்ப பிரபு பண்ணேங்கிறாரு பாருங்க, காலையில 3:30 மணில இருந்து அவர் எழுந்திரிச்சு லிமிட்லெஸ், அதாவது கவுண்டே கிடையாது. அவர் வந்து எத்தனை ரவுண்ட் பண்றாருன்னு சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு வந்து கவுண்ட் இல்லாம வந்து சாண்டிங் பண்ண அது என்ன செய்யும், நம்மள வந்து அந்த உலகத்துக்கு நம்மள வந்து ஆத்மாவை அங்க கொண்டு போகும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். அடுத்தது 23ல இருந்து 28 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் உச்சநிலை. பகவான் கிருஷ்ணருடைய உலகத்துக்கு போகணும்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம யாகம் பண்ண வேண்டாம், யாகத்தெல்லாம் வளர்க்க வேண்டாம். அதெல்லாம் வந்து இந்த கலிகாலத்துல நடக்காத விஷயம். வேதங்களை படிக்கணுமா, நமக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது. தானம் கொடுக்கணுமா, நமக்கு மனசே வராது. தவம் செய்யணுமா, அதுக்கு வழியே கிடையாது. இப்படி எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. ஒரு இக்கட்ல நம்ம வந்து சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா என்ன பண்ண முடியும், நம்மளால இருந்த இடத்துல இருந்துகிட்டே சாண்டிங் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம வந்து உச்சரிச்சுட்டே இருக்க முடியும். பக்தி தொண்டு பண்ண முடியும். வீட்டுல வந்து பகவானுடைய படத்தை வச்சு நம்ம வந்து என்ன பண்ண முடியும், பக்தியில் செயலாற்ற முடியும். இந்த மாதிரி பகவத்கீதை பாகவத கிளாஸ்ல எல்லாம் நம்ம வந்து கலந்துக்க கொள்ள முடியும், படிக்க முடியும். புக் எடுத்து வச்சு நம்மளால படிக்க முடியும். வந்து நல்ல ஒரு ஆன்மீக குரு சொல்ற அந்த சொற்பொழிவுகள், பிரபுபாதா உரைகள் எல்லாம் நம்மளால காதால கேட்க முடியும். இந்த மாதிரி செயல்களை செய்யறதுனாலயே இதெல்லாம் வந்து பக்தி தொண்டு. இதெல்லாம் செய்யறதுனால என்ன செய்ய முடியும், அடைய முடியாத இடமா இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உலகத்துக்கு ஈஸியா, எளிமையானது ஈஸியானது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்தி தொண்டு என்ன பண்ணும், நம்மள அங்க கொண்டு சேர்க்கும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து நேத்தி படிச்சோம். இன்னைக்கு அதை விட பிரமாதமா பக்தி தொண்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். 9th சாப்டர் ஃபுல்லாவே பக்தி தொண்டை பத்தி தான் நல்லா அழகா கொடுத்துருக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இது 3 டிவிஷனா பிரிச்சிருக்கிறாங்க. 9.1ல இருந்து 10 வரையிலும் உள்ள என்னன்னா பகவத் ஐஸ்வர்ய ஞானம், பகவானுடைய ஞானங்கள், அவருடைய ஐஸ்வர்யங்கள், அவருடைய விபூதிகள், அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து அதுல படிக்க போறோம். 9.11ல இருந்து 25 வரையிலும் கிருஷ்ணரை அணுகும் வழிகள். பகவானை எப்படி நம்ம அணுக முடியும், சததம் கீர்த்தயந்தோமாம் 24/7 நம்ம வந்து பகவானை நினைக்கிறது மூலமா கிருஷ்ணரை வந்து நாம வந்து அடைய முடியும். அதுக்கான பாகவதர்களுடைய கதைகள் எல்லாமும் இதுல வரும், நம்ம படிக்கலாம். அடுத்தது 26ல இருந்து 34 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பிரத்யேக பக்தியின் இனிமை. மன்மனா பவமத் பக்தோ, நாம எப்படி மனசை வந்து அவர் மேல செலுத்தணும், நம்ம மனசு ஃபுல்லா பகவானையே நினைக்கணும். அந்த அதாவது களங்கமற்ற அந்த பக்தியோட இனிமை அது எப்படி கொண்டு விடும், நம்மள பகவானை சென்றடையறதுக்கான வழிமுறைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே நாம வந்து இப்ப படிக்க போறோம் டீட்டெயிலா. இப்ப வந்து மாதாஜி எனக்கு யாரு இன்னைக்கு ஸ்லோகம் வாசிக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஆமா, அது பிரபு பாதி நீங்க பாதி படிங்க. உஷா பாதி, கிருஷ்ணமூர்த்தி பிரபு கேக்குறாரு. 2 பேரும் ஆளுக்கு பாதி பாதி படிச்சுங்க. நிறைய 34 ஸ்லோகங்கள் இருக்கு, பாதி பாதி படிச்சுங்க. மாதாஜி யார் ஆரம்பிக்கிறது? மாதாஜி நீங்க ஆரம்பிக்கிறீங்களா மாதாஜி? நான் ஸ்டார்ட் பண்றேன். பிரபு ஆரம்பிக்கிறேன். பிரபு ஆரம்பிக்கிறாரா? ஓகே. ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் து தே முக்யாத்மம் பிரவக்ஷ்யமே
अनसूयावे ज्ञानं विज्ञान सहितं यज्ञात्व मोक्ष्य सुबत. हरे कृष्णा. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இது ஃபுல்லா பகவான் வாய்ச்சல் தான். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் வராது. இது ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே எடுத்துக்கலாம் எல்லாத்துக்குமே. பகவான் வந்து சொல்றார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து ஏன் அர்ஜுனனை சூஸ் பண்ணாரு இந்த இடத்துல? பகவத்கீதை வேற யாருக்காவது கொடுத்துருக்கலாம் இல்லையா? பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்க. தருமர் வந்து ஞானவான், அவர் வந்து பொய்யே சொல்லாதவர். பீமன் பக்திமான். ஆனா அவரெல்லாம் விட்டுட்டு அர்ஜுனனை எதுக்கு செலக்ட் பண்ணாரு? நம்மளே யோசிக்கலாம் இல்லையா? அவர் வந்து ஏன்னா அவங்கெல்லாம் பொறாமையை பிடிச்சவங்கன்னு எடுத்துக்க கூடாது உடனே. இதுல வந்து அர்ஜுனன்கிட்ட வந்து அவர் சொல்றாரு, பொறாமை கொள்ளாதவன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நண்பன், ஒரே வயசு, 2 பேருக்கும் ஒரே ஈக்குவல் வயசு. அதனால அவங்க 2 பேரும் என்ன நண்பர்கள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. சாக்கிய ரசம், அந்த ரசம் யாருக்கிட்ட இருக்குன்னா அர்ஜுனன்கிட்ட இருக்குதுன்னு சொல்லுவோம். அந்த ரசம் 5 விதமான ரசங்கள் இருக்கு இறைவன்கிட்ட. நம்ம வந்து உறவு கொள்ள அதுல சாக்கிய ரசம் சிறந்த ஒரு சாக்கிய ரசத்துல அர்ஜுனன் தான் உதாரணமா வர்றாரு. அப்படிப்பட்ட நண்பனா இருக்காரு. கூடவே என்னவா இருக்காரு, பக்தனாவும் இருக்கிறாரு. அதனால அவருக்கு எடுத்து சொல்றாரு இந்த பகவத்கீதைய. எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பம், இந்த எந்த தெரிஞ்சுக்கிட்டா இந்த உலகத்தோட துன்பத்துல இருந்து நீ விடுதலை அடைவாயோ அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு வந்து ஆரம்பிக்கிறாரு. நம்ம வந்து செகண்ட் சாப்டர்லயே நம்ம வந்து பார்த்தோம், ஆத்ம ஞானம் சொன்னாரு. அதாவது இந்த உடல் வேற ஆத்மா வேற அப்படிங்கிறது வந்து ரகசியம். அது ஒரு ரகசியத்தை அவர் சொன்னார். எல்லா மக்களுக்கும் அது தெரியாது. இப்ப பகவத்கீதை படிக்க வந்தவங்க எல்லாருக்கும் தெரியும் உடல் வேற ஆத்மா வேற. ஆனா சாதாரண பாமர மக்கள்கிட்ட போய் கேட்டா அவங்க வந்து உடல் தான் ஆத்மா அப்படின்னு ரெண்டையும் ஒன்னாதான் அவங்க வந்து நினைப்பாங்க. அதே மாதிரி அந்த ரகசியத்தை 2வது சாப்டர்ல சொல்றாரு. அப்புறம் 7, 8ல வந்து அடுத்தது வந்து எப்படி வந்து பக்தி தொண்டு செஞ்சு பகவானுடைய அந்த 7வது சாப்டர்லயே பார்த்தோம். நிறைய அவருடைய அதெல்லாம் நான் இருக்கிறேன், நீர்ல வந்து சுவையா இருக்கேன், நெருப்புல வந்து ஒளியா இருக்கிறேன், சூரிய சந்திரன் ஒளியா இருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் நிறைய வந்து நம்ம படிச்சோம். அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் முழுக்க அவர் எப்படி பரவி இருக்கிறாரு, அவரை நாம வந்து சென்று அடையணும்னா எந்த மாதிரி நம்ம வந்து அவரை எந்த எந்த காலகட்டத்துல உயிர் விட்டா யாரும் வந்து இறைவனோட உலகத்தை சென்றடைவார்கள் அப்படிங்கறது 8வது சாப்டர்ல. இதெல்லாம் வந்து மிக ரகசியம். அந்த ரகசியங்களையும் நம்ம வந்து படிச்சுட்டோம். அடுத்தது இதுல வந்து என்ன சொல்றாரு, பக்தி தொண்டை, களங்கமற்ற தூய பக்தி தொண்டு, அதை செய்யறதுனால பகவானை எப்படி நம்ம சென்றடைவோம். இதுதான் விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானம், கடவுளை பற்றிய இந்த விஞ்ஞானத்தை மிக மிக ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. அத நான் வந்து உனக்கு சொல்றேன் அப்படின்ட்டு இப்ப வந்து சொல்ல போறாரு பகவான். பிரபு செகண்ட் ஸ்லோகம். हरे कृष्णा. राजविद्या राजगुह्यं पवित्रम् इदम् उत्तमं प्रत्यक्ष वागमं धर्म्यां सुसुखं कर्तुम् अव्ययम्. हरे कृष्णा. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். பாருங்க, அந்த இடத்துல அவரே சொல்லிட்டாரு, மிக மிக ரகசியம், மிக தூய்மையானது. அதனாலதான் வந்து அது கல்வியின் அரசன் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை. தன்னுணர்வு அப்படின்னா நாம யாரு, நாம வந்து இந்த உடலா இல்ல இந்த ஆத்மாவா அப்படிங்கிறது தான் இந்த தன்னுணர்வு. அந்த அனுபவத்தை வந்து இது நேரடியா நமக்கு வந்து கொடுக்குது. அதனால இது வந்து அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இப்ப வந்து நம்ம ஆத்மா என்ன செய்யும், பகவானுக்கு தொண்டு செய்யும். அது எப்படிப்பட்டது, பேரின்பத்தோட செய்யக்கூடியது. நம்ம ஏனோதானோன்னு செய்யக்கூடிய பக்தி வந்து பக்தியே கிடையாது. அது மட்டும் இல்ல, நாம வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம வந்து காலங்காலமா வந்து பிறவிகள் எடுத்திருக்கிறோம். இப்போ வந்து நமக்கு மனித பிறவி கிடைச்சிருக்கு. 84 லட்சம் வகையான உயிர்வாழிகள்ல நம்ம என்னென்ன பிறவி எடுத்து வந்தோம், என்னென்ன செஞ்சோம் கர்மாக்களை அப்படிங்கிறது நமக்கு எதுவுமே தெரியாது. எல்லாத்தையும் மறந்துட்டோம். சொல்லப்போனா அவர் வந்து என்ன பண்றோம், நம்ம வந்து நிறைய பாவ மூட்டைகளை சேர்த்து வச்சிருக்கிறோம். அதாவது மலையா குமிச்சு வச்சிருக்கோம் நம்ம பாவங்களை. அது வந்து சஞ்சீத கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கர்மாக்களை வந்து நம்ம இப்ப எப்படி அனுபவிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அதை அனுபவிக்கதான் நமக்கு வந்து இந்த பிறவி கிடைச்சிருக்குது.
அது வந்து 4 விதமான நிலைகள்ல இருக்குது. அதாவது அப்ராப்யம், அதாவது பழுத்தவை, காத்திருப்பவை, வந்து விதையா இருக்கக்கூடியவை, அப்புறம் வந்து இன்னும் தோன்றாம நிலையில இருக்கக்கூடியது. பீஜம் அப்படின்னா விதை. அந்த மாதிரி நம்ம செஞ்ச பாவங்கள் வந்து இன்னும் விதை வடிவிலே இருக்குது. இன்னும் சிலது வந்து விதை வடிவத்து கூட வரல. சிலது காத்திருக்கு, அடுத்த ஜென்மாவுக்கு நம்ம அனுபவிக்க காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப பழுத்திருக்கிறது தான் நாம வந்து இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம கிட்ட செஞ்ச பாவ மூட்டைகளை வந்து பகவான் வந்து ஒரேடியா கொடுத்தா நம்மளால தாங்க மாட்டோம்னு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறாராம். ஒவ்வொரு பிறவிலையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அனுபவிக்கிறதுக்கு, நம்ம தாங்கக்கூடிய அளவுக்கு தான் நமக்கு துன்பங்களை கொடுக்குறாராம். இதுவே நம்மளால தாங்க முடியலன்னா மொத்த பாவத்தையும் கொடுத்தா என்ன ஆகும் நம்ம? அந்த மாதிரி நிலையில நம்ம வந்து இருக்கோம். இப்ப அதுல இருந்து நம்ம வந்து விடுபடணும். என்ன பண்றது? நம்ம குவிச்சு வச்சிருக்க அந்த பாவங்களை எப்படி கரைக்கிறது? ரொம்ப ஈஸி. பக்தி தொண்டு. அதுல போனோம்னா நாம அவங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் பகவான் வந்து என்ன செஞ்சிடறாரு? அழிச்சிடுறாரு. நமக்கு வந்து தெரியாம நம்ம செஞ்சு வச்சிருக்க பாவங்கள் வந்து இதுல அழிக்கப்படுது. அது வந்து இந்த அப்படிப்பட்ட ரகசியத்தை வந்து எல்லாருக்கும் சொல்லவே மாட்டாங்க. இப்போ வந்து ராமானுஜர் வந்து சரித்திரத்துல அப்படிதான் வரும். அவர் என்ன பண்ணாரு? திருக்கோஷ்டியூர் நம்பிகிட்ட போய் அந்த ரகசியமான அந்த மந்திரத்தை உபதேசம் பண்றதுக்காக போறாரு. அவர் போகும்பொழுது வந்து யார் வந்திருக்க அப்படின்னு கேட்டோம்னா, நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது, நான் போய் நீ வா அப்படின்னு, நாளை வா அப்படின்னு அவர் சொல்லுவாராம். ஏன்னா அந்த நான்கிற அந்த எண்ணம் இருக்கிற வரையிலும் அவர் அந்த மந்திரத்தை உபதேசிக்க மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு தரம் இல்ல, 2 தரம் இல்ல, 18 தரம் வந்து அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து திருக்கோஷ்டியூருக்கு நடையா நடந்தாராம் அந்த மந்திரத்தை வந்து கேட்டுக்கிறதுக்கு. திருக்கோஷ்டியை நம்பி 18வது தடவை மனசு வந்து அவருக்கு அந்த மந்திரத்தை உபதேசம் பண்றாரு. உபதேசம் பண்ணி அவர் என்ன சொல்றாரு? நீங்க வந்து இதை யாருக்கும் நீ சொல்லக்கூடாது, இது வந்து மிக மிக ரகசியமானது. இப்ப அதுதான் இங்க கீதையிலையும் சொல்லியிருக்கிறாங்க, ரகசியமானதுன்னு. அந்த ரகசியத்தை வந்து அந்த காலகட்டத்துல யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதை வந்து பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு இருக்காங்க. அந்த நிலையில அந்த ரகசியமான அந்த இதை வந்து அவர் என்ன செய்யறாரு? குரு கிட்ட கேட்டுக்கிட்டு வந்து அது சொன்னா என்ன ஆகும்னு வேற கேட்கிறாரு. சொன்னா நீ பாவம் நரகத்துல போய் வீழ்வ அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னு மனசுல கேட்டுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு? வெளியில வர்றாரு. அந்த ஊர்ல இருக்க திருக்கோஷ்டியூர்ல இருக்கிற அந்த சௌமிய நாராயண பெருமாள் கோயில் மதில் மேல ஏறி நிக்கிறாரு. யாரெல்லாம் மோட்சத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. எல்லாரும் கூப்பிட்டு வந்தோம்னா அந்த மந்திரத்தை அவர் உபதேசம் பண்ணிடுறாரு. எல்லாரும் சொல்லுங்க ஓம் நமோ நாராயணான்னு. அந்த மந்திரத்தை அந்த ஊர் முழுக்க மக்கள் எல்லாம் வந்து உபதேசம் கேட்டு எல்லாரும் முக்தி அடைகிறாங்க. அப்ப அதை கேள்விப்பட்டு திருக்கோஷ்டி நம்பி வந்து ஓடி வராரு. என்ன காரியம் செஞ்ச ராமானுஜா? உன்ட்ட நான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? மீறி நீ எப்படி சொன்ன அப்படின்னு சொன்னோன்னா அவர் காலில் விழுந்து ஒரு மன்னிப்பும் கேட்டுக்கிறாரு. நீங்க சொல்லக்கூடாதுங்கிறத நான் சொன்னேன். ஆனா அது சொன்னா வந்து என்ன ஆகும்னு நீங்க சொன்னீங்க, நரகத்துக்கு போவோம்னு. நான் ஒருவன் நரகத்துக்கு போனாலும் கூடியிருக்க அத்தனை மக்களும் வந்து எங்க போவாங்க? மோட்சத்துக்கு போவாங்க இல்லையா? அனைத்து பேர்களும் நல்ல தானே நம்ம நினைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அவர் கட்டி பிடிச்சுக்கிறாராம். அவரை வந்து ராமானுஜரை, எனக்கு இல்லாத மனசு உனக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி அவரை கட்டி பிடிச்சு தழுவுறாராம். அப்படி அந்த ரகசியமான வந்து யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. பொத்தி பொத்தி வச்சிருந்த அந்த மாதிரி ரகசியம்தான் இப்ப வந்து அர்ஜுனருக்கு வந்து யார் சொல்றா? பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. அவர் மூலமா நமக்கும் வந்து இந்த ஞானம் வந்து கிடைக்குது. பிரபு தேர்ட் ஸ்லோகம். हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா. अक्षरदानः पुरुषा धर्मस्याय परन्तप अप्राप्य मां निवर्तन्ते मृत्यु संसार वर्तमनि. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள். பகவான் மேல நம்ம வந்து எப்படி பக்தி தொண்டு செய்யணும்னா நம்பிக்கையோட இருக்கணும், ஸ்ரத்தா வேணும். அந்த ஸ்ரத்தை இல்லாம ஏனோ தானோன்னு செய்யக்கூடிய பக்தி வந்து பக்தியே கிடையாது. அததான் இங்க சொல்றாரு. யார் ஒருத்தவங்க வந்து என் மேல நம்பிக்கையோட பக்தி செய்யறாங்களோ, நம்பிக்கை இல்லாம செய்யறாங்களோ அவங்க வந்து என்ன அடைய முடியாது. அவர்கள் என்ன செய்வாங்க? இந்த பௌதிக உலகின் பிறப்பிறப்பு பாதைக்கே திரும்பி திரும்பி புனரவி ஜனனம், புனரவி மரணம், இதுக்கே வந்து அவங்க திரும்பி வருவாங்க அப்படின்னு வந்து பகவான் இந்த இடத்துல எடுத்து சொல்றாரு. இப்ப இந்த நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை நான் உங்களுக்கு சொல்றேன். வந்து
ஒரு ஊர்ல வந்து என்ன செய்யறாரு, ஒரு பாகவதர் இருக்காரு. அந்த பாகவதர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து எல்லா வீட்டுக்கும் போய் பகவானுடைய புகழ், அதாவது பாகவத கதைகள் எல்லாம் எடுத்து சொல்லி அதை ஒரு தொழிலா, அவருக்கு வருமானம் கிடையாது, அது வந்து ஒரு தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துல ஒரு வீட்டுல போய் பாகவத கதைகளை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அது பிரவசனம் பண்றாரு. அந்த வீட்டுக்குள்ள ஏற்கனவே ஒரு திருடன் போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறான். எதுக்கு போயிருக்கிறான்? அவன் திருடத்துக்கு போயிருக்கிறான். அந்த சமயத்துல இவங்க பாகவதர்கள்லாம் கூட்டம் வந்து கூடியிருக்கு. அவங்க வந்து அவர் வந்து கதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அவனால வெளியில போக முடியல, போனா மாட்டிக்குவோம் அப்படிங்கறதுனால அவன் வந்து அங்கேயே ஒளிஞ்சு நின்றுட்டு வேற வழி இல்லாம பகவானுடைய அந்த லீலைகளை அவனோட காதுல அவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவர் வந்து பாகவதர் என்ன செய்யறாரு, ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து நல்ல பகவானுடைய லீலைகள் எல்லாம் எடுத்து சொல்றாரு. அவர் வந்து தினமும் வந்து யசோதை தாயார் என்ன செய்வாங்க, மாடு மேய்க்க போறதுக்கு முன்னாடி அவருக்கு நல்லா ஆடை அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்களாம். நல்ல பட்டாடைகளை உடுத்தி நிறைய ஆபரணங்கள் எல்லாம் போட்டு விட்டு அழகு பார்ப்பாங்க தன்னோட குழந்தைய. அந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, மாடு மேய்க்க அனுப்புவாங்க. அந்த மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு பகவானுடைய லீலைகள், மாய லீலைகள், அவருடைய ஆபரணங்களை பத்தி விவரமா சொல்றாரு, வர்ணிச்சு சொல்றாரு, ஒவ்வொன்னா ரசிச்சு அவரு சொல்லிட்டு இருக்கிறாரு. அத வந்து இங்க வந்து என்ன பண்றான், அந்த திருடன் வந்து கட்டாயத்தின் பேர்ல கேட்டுக்கிட்டு இருக்கான். அவனால வெளியில போக முடியாத சூழ்நிலையில கட்டாயத்து பேர்ல கேட்டுக்கிட்டு இருக்கும் போது அவனுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. நம்ம வந்து தினம் தினம் வந்து சின்ன சின்ன திருட்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். இவரு சொல்ற மாதிரி அந்த மாடு மேய்க்கிற அந்த சிறுவனை நம்ம புடிச்சிட்டோம்னா அவன் போட்டிருக்க அந்த நகைகள் எல்லாம் நம்ம வந்து திருடிட்டு போய் நம்ம ஒரே பெரிய திருட்டா பண்ணி நம்ம வந்து நல்லா சுகமா வாழலாம் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி காலகட்டத்துல அந்த கதை முடியுது, எல்லாரும் கூட்டம் கலையுது. அவன் அது வரையிலும் வெயிட் பண்ணி என்ன பண்றான், அந்த பாகவதம் சொன்ன அந்த பாகவதரை வந்து பின்தொடர்ந்து போய் அவர் வழிமறிச்சு பிடிச்சுக்கிறான். பிடிச்சோன்னா பாகவதருக்கு பயம் வந்துருது. அச்சச்சோ, நம்ம வந்து இப்பதான் நம்ம கொஞ்சோண்டு காசு கிடைச்சிருக்கு, நமக்கு வந்து இந்த பாகவத கதை சொன்னதுல அதையும் இந்த திருடன் கொண்டு போயிடுவான் போலக்கு அப்படின்னு பயந்து போய் என்கிட்ட ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல, உங்களோட காசு எனக்கு ஒரு பைசா கூட வேணாம். நீங்க கதை சொன்னீங்கல்ல, பாகவதம் கதை, அதுல ஒரு மாயக்கண்ணன், அந்த கண்ணனோட கதையை சொன்னீங்கல்ல, அந்த பாலகன் எங்க இருக்கிறான், அவனோட நகைகள் தான் எனக்கு வேணும், நீங்க அவன் இருக்கிற இடத்துக்கு நான் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றான். சொன்னோன்னா பாகவதற்கு ஒரே குழப்பமாயிடுது. இது என்னடா அது, பாகவத கதையை சொன்னா உடனே அந்த கிருஷ்ணர் இருக்க இடத்துக்கு அழைச்சிட்டு போன்னு சொல்றானே, இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நினைச்சு அவர் யோசனை பண்ணி ஒரு ட்ரிப் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு, விருந்தாவனம் இருக்கு இல்லையாப்பா, அந்த விருந்தாவனத்துக்கு நீ போ. அங்க போனீங்கன்னா அங்க பச்சை புல்வெளி எல்லாம் நிறைஞ்சிருக்கும், அங்கதான் அவர் மாடு ஓட்டிக்கிட்டு வருவாரு அந்த கண்ணன். கால நேரம் சூரிய உதயமான நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த பால கண்ணன் வருவாரு. வரும்பொழுது அவர் நீல நிறத்துல மேகம், கருமேகம் போல நீல நிறத்துல இருப்பாரு. கையில புல்லாங்குழல் இருக்கும், தலையில மயிர்பீலி இருக்கும். அவர் அந்த நகைகள் எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. நீ போய் வேணா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி வழி சொல்லி விட்டுட்டு இவர் கண்டுக்கிறாரு. அவன் என்ன பண்றான், உடனே விருந்தாவனத்துக்கு கிளம்பி போறான். போய் அங்க ஒரு மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிட்டு எப்ப பொழுது விடியும் அப்படின்னு அவன் காத்துக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி பொழுது புலருது சூரிய வெளிச்சத்துல. அப்போ வந்து புல்லாங்குழல் சவுண்ட் இருக்கு, அவனுக்கு கேக்குது அந்த கீதம். அதை கேட்டோன்னா அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். கிருஷ்ணர் வராரு புல்லாங்குழல் இசைச்சுக்கிட்டு. அவன் எப்படி கதையில கேட்டானோ அதே போலவே அந்த ஒரு தோற்றத்தோட நீல நிறத்துல மஞ்சள் பட்டாடை உடுத்தி தலையில மயிர்பீலி வச்சுக்கிட்டு குழல் ஊதிக்கிட்டு அந்த கிருஷ்ணன் வந்து அவர் சொன்ன அந்த அத்தனை ஆபரணங்களையும் அணிஞ்சுக்கிட்டு வரதை பார்த்தோன்னா அவன் வந்து தன்னுடைய உடம்பெல்லாம் அவனுக்கு சிலுத்து போகுது. பார்த்துட்டு அவரை பார்த்த மனம், அந்த அந்த அழகிய ரூபத்தை பார்த்தோன்னா அவன் என்ன பண்றான், கீழே மரத்துல இருந்து இறங்கி வந்து அவரை கையெடுத்து கும்பிடுறான். கும்பிட்டுட்டு அவர் தன்னை தாண்டி போக பார்த்தோன்னா அவர் கையை போய் பிடிச்சிடுறான். பிடிச்சு நில்லு, எங்க போற அப்படின்னு சொன்னோன்னா அவன் தொட்ட அந்த நிமிஷத்துல, பகவானை தொட்ட அந்த நிமிஷத்துல அவனுடைய பாவ விளைவுகள்லாம் எப்படி போகுதுன்னா, பஞ்சு வந்து நெருப்புக்குள்ள போட்டா என்ன, ஒரு பெரிய பஞ்சு மூட்டையை தூக்கி நெருப்புல போட்டா என்ன ஆகும், பொசுங்கி வீணா நிமிஷத்துல காணா போங்க. அந்த மாதிரி அவனோட பாவங்கள்லாம் கரைஞ்சு போகுது. கரைஞ்சு போனதுக்கு அப்புறம் அவன் வந்து என்னத்துக்கு வந்தோங்கிறத அவன் மறந்துட்டான். ஆனா கிருஷ்ணன் சும்மா இருப்பாரா, அவர் வந்து எப்படி குறும்புக்காரர் இல்லையா. அவர் சொல்றாரு, நீ இந்த மாதிரி என் கையை பிடிச்சிட்டு இருக்க பார்த்தா எனக்கு பயமா இருக்கும், உன் பார்வையை பார்த்தாலே பயமா இருக்கும், முதல்ல என் கையை விடு அப்படின்னு சொல்றாரு. சொன்னா இல்ல இல்ல, நீ வந்து நான் கையெல்லாம் விட மாட்டேன், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, உன்னோட அழகிய தோற்றம் எனக்கு மனசை இழுக்குது,
நான் உன் கையெல்லாம் விட மாட்டேன், எனக்கு வந்து நல்ல ஒரு வழிய சொல்லு அப்படின்னுட்டு அவர்கிட்ட வந்து சொல்லும்போது, நீ வந்து எதுக்காக வந்த? என்னோட நகைகளை தானே ஆசைப்பட்டு திருட வந்த. அதை விட்டுட்டு நீ என்கிட்ட என்ன பார்த்து மயங்கி நிக்கிற அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரே எடுத்து கொடுப்பாரு. அப்பதான் அவனுக்கு தெரியும் இந்த மாதிரி தான் வந்த வேலை என்ன அப்படிங்கறது அவனால நினைச்சு பார்க்க முடியும். அவன் உடனே என்ன செய்யறான், அவனுக்கு அவமானம் தாங்காது. பாரு, நம்மளோட மனசுல இருக்க எண்ணம் அந்த சின்ன குழந்தைக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்றான், நான் வந்து உன்னை கையை விட மாட்டேன் அப்படின்னா, இல்ல இல்ல, நீ வந்து உங்க அம்மா வந்து உன்னை திட்ட மாட்டாங்களா? நகையெல்லாம் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்க அம்மா உன்னை திட்ட மாட்டாங்களான்னு. அதை பத்தி நீ கவலைப்படாத, என்கிட்ட நிறைய ஆபரணங்கள் இருக்கு அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு, சிரிச்சுக்கிட்டு, நீ வந்து சின்ன திருடன், நான் வந்து உன்னை விட பெரிய திருடன், நான் வந்து எல்லாருடைய மனசையும் கொள்ளை கொள்றவன், என்னை சித்த சோறா அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னுட்டு அவர் சொல்றாராம். சொல்லிட்டு, இப்ப உன்கிட்ட ரொம்ப காலமா உன்கிட்ட ஒரு இது ஒரு பொக்கிஷம் இருக்கு, அந்த பொக்கிஷத்தை நான் அப்ப திருடிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அவர் அந்த அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போயிடுறாரு. மறைஞ்சு போன உடனே அவனுக்கு வந்து அவன் சுய நினைவுக்கு வர்றான். அவனோட தோல்ல வந்து ஒரு பை தொங்குது, அந்த பை முழுக்க அவருடைய ஆபரணங்கள் இருக்குது. அதை பார்த்துட்டு இவன் என்ன பண்றான், நேரா பாகவதருடைய வீட்டுக்கு போறான். அங்க போனோன்னா பாகவதர்கிட்ட சொல்றான், நீங்க சொன்ன மாதிரியே அந்த சிறுவன் வந்தான், அவன் நகைகள்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான்னு. பதறி போறாரு அந்த பாகவதர். இங்க வா, உள்ள வா அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போய் பைய திறந்து பார்த்தா அவர் என்னென்ன வர்ணிச்சாரோ அத்தனை ஆபரணங்களும் அந்த பைக்குள்ள இருக்குது. அதை பார்த்தோம்னா, அடடா, கிருஷ்ணரே வந்து இவனுக்கு காட்சி கொடுத்துருக்கிறாரு, வா வா, நீ வந்து எந்த இடத்துல இந்த கிருஷ்ணரை பார்த்த, என்ன கூட்டிட்டு போ அந்த இடத்துக்குமே வந்து அழைச்சிட்டு போக சொல்றான். அவரும் வந்து அழைச்சிட்டு போறான். அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவங்க அந்த இடத்துல காத்திருக்கிறாங்க. கிருஷ்ணர் வராரு, இவனோட கண்ணுக்கு தெரியுது, ஆனா பாகவதருடைய கண்ணுக்கு தெரியல. அதோ வரான் பாருங்க அப்படின்னு சொல்றாரு இந்த திருடன், ஆனா பாகவதர் கண்ணுக்கு தெரியல. அப்ப வந்து பாகவதர் என்ன சொல்றாரு, என்னது கிருஷ்ணா, நெடுநாளா உன்னுடைய புகழைதான் நான் பாடிக்கிட்டே இருக்கிறேன், பாகவதம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னுடைய கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிற, ஆனா சாதாரண ஒரு திருடன் கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கிருஷ்ணர் சொல்றாரு, நீ வந்து காசுக்காக என் கதையை சொல்லிட்டு இருக்கிற, அது வந்து சும்மா. ஆனா அந்த திருடன் பாரு, நீ சொன்ன கதையை அப்படியே நம்பி நான் இருக்கிறேன்னு என்னை தேடி வந்துட்டான். அந்த நம்பிக்கை தான் வந்து என்ன செய்யும், நான் வந்து அவனுக்கு பலனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அதுதான் வந்து பக்தி தொண்டுங்கிறது. இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு இல்லையா, அந்த ஒரு திருடனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். நம்ம கதை கேட்கிறோம், பகவத்கீதையை படிக்கிறோம்னா அது சும்மா வந்து ஒரு நேரத்துக்கு நம்ம இன்ட்ரெஸ்டா கிளாஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ நமக்கு வந்து நேரம் இருக்குங்கிறதுக்காகவோ நம்ம அந்த கேட்கக்கூடாது. அதுல பகவான் வாயில இருந்து என்னென்ன கருத்துக்கள் வந்திருக்கு, அதை நம்ம வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத நினைச்சு நம்ம வந்து செயல்படணும். அதுதான் நம்பிக்கை அப்படின்னு இந்த இடத்துல நமக்கு புரிஞ்சுக்கணும். இது வந்து நவவித பக்தி. பகவானுக்கு நம்ம எப்படியெல்லாம் பக்தி பண்ணலாம் அப்படிங்கறது வந்து இங்க விளக்கமா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 7th canto 5th chapter 23, 24 ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது யாரால சொல்லப்பட்டது அப்படின்னா பிரகலாத் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இரண்யகசிபுவோட பையன், அரக்க குலத்துல பிறந்து சிறந்த ஒரு பக்தனா வாழ்ந்தவர். அவர் என்ன பாடுறாரு ஒரு பாட்டு, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். இந்த 9 விதமான செயல்கள்ல வந்து பகவானுக்கு தூய பக்தி தண்டு யாரோ ஒருத்தவங்க செய்யறாங்களோ அவங்க வந்து என்ன செய்யணும், பகவானை சென்றடைய முடியும். எப்படி அந்த 9 விதமான பக்தி தொண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம்னா என்ன, நம்ம காது வழியா கேட்கணும். இப்ப எல்லாரும் நீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பகவத்கீதைங்கிற ஞானத்தை காதால கேக்குறீங்க. அதுதான் வந்து இங்க பரீட்சித் மகாராஜா வந்து சுகதேவ கோஸ்வாமி கிட்ட பாகவதம் கேட்டாரு. அது வந்து ஸ்ரவணத்துக்கு வருது. இப்ப கீர்த்தனம்னா என்ன, பாடுதல். பகவானை பற்றிய நாமங்கள் நமக்கு அதை எடுத்து சொல்றது, அவரை பற்றிய பாடல்களை நம்ம வந்து பாடுறது, கீர்த்தனமா பாடுறது. இது எல்லாமே அவருடைய புனித பெயர்கள், வடிவங்கள், நாமங்கள், ரூபங்கள், குணங்கள், இதெல்லாம் பத்தி நம்ம வந்து பாட்டா பாடுறது, அவரை புகழ்ந்து பாடுறது. அது யார் செஞ்சா, மீராபாய் செஞ்சாங்க. பகவான் கிருஷ்ணருக்கு தன்னை அர்ப்பணிச்சு மீராபாய் செஞ்சாங்க. அது கீர்த்தனத்துக்கு உதாரணமா அவங்கள சொல்லியிருக்கிறாங்க. ஸ்மரணத்துக்கு வந்து திரும்ப திரும்ப நினைத்தல். அது எப்படி செய்ய முடியும், நம்ம ஜபம் பண்ணும்போது
பகவானை நினைச்சுக்கிட்டே தான் வந்து நம்ம வந்து ஜபம் பண்ணுவோம். அப்ப அது வந்து ஸ்மரணத்துல வருது, நம்ம நினைக்கிறோம் அந்த இடத்துல. அடுத்தது பாத சேவனம். இங்க வந்து பகவான் விஷ்ணு படுத்திருக்கிறார் பார்க்கடல்ல. அவருக்கு தாயார் லட்சுமி என்ன செய்யறாங்க? பாத சேவனம், கால் அழுத்தி விடுறாங்க, பாத சேவனம் செய்யறாங்க. அது ஒரு விதமான பக்தி தொண்டு. அடுத்தது அர்ச்சனம். நம்ம என்ன செய்வோம்? நம்ம வீட்டுல இருக்க பொருள்கள், மலர், பழம், பூ எல்லாத்தையும் வச்சு பகவானுக்கு அர்ச்சனை பண்றது, அது ஒரு விதமான பக்தி தொண்டு. அடுத்தது வந்தனம், பகவானை வணங்குறது. இது யார் செய்யறாங்க அப்படின்னா துருவ மகாராஜா இங்க வணங்கிட்டு இருக்கிறாரு பகவானை நினைச்சு, அதை கொடுத்துருக்குறாங்க. தாசியம், இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராமபிரானுக்கு வந்து அனுமார் செஞ்சது தாசியம், அதாவது அடிமை போல பணியாற்றுறது. தொண்டனுக்கும் தொண்டனா இருக்கக்கூடிய அந்த நிலை. அவர் என்ன செஞ்சாரு? தன்னுடைய நெஞ்சுக்குள்ளே ராமரை வந்து நினைச்சு, அவரு கிருஷ்ண அவதாரத்தை கூட வணங்க மாட்டார், ராமரைத்தான் வணங்குவாரு. வைகுண்டத்துக்குன்னு கூப்பிட்ட கூட வரல, அவரு இங்கதான் இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நிலையில தொண்டாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. அது வந்து ஆஞ்சநேயருக்கு உதாரணமா இங்க வந்து ஆஞ்சநேயரை உதாரணமா கொடுத்திருக்கிறாங்க. சக்கியம், நண்பனாக கருதுதல். அதுக்கு யாருன்னா நம்மளுடைய அர்ஜுனன் தான் வந்து சிறந்த உதாரணமா இங்க சொல்லப்பட்டிருக்கு. தோழமை. அடுத்தது ஆத்ம நிவேதனம். இது யாரு அப்படின்னா நம்மளுடைய உடல், மனம், வாக்கு எல்லாத்தையும் அவருக்கு அர்ப்பணிக்கிறது. மைண்ட், வேர்டு அண்டு என்னது பாடி எல்லாமே வந்து அவருக்கு நம்ம வந்து என்ன செய்ய அர்ப்பணிக்கிறது, கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறது. அதுதான் பிஎம்டபிள்யூன்னு சொல்லுவாங்க, பாடி, மைண்டு, வேர்டுங்கிறத. அந்த மாதிரி நம்ம ஆத்ம நிவேதனம். அது யார் செஞ்சா அப்படின்னா மகாபலி சக்கரவர்த்தி வந்து செஞ்சாரு. அன்னையே வந்து வாமனருக்கு வந்து என்ன செஞ்சாரு? அர்ப்பணம் பண்ணாரு. 3 அடி மண்ணு கேட்டவருக்கு 1 அடிய உலகத்திலயும் 1 அடிய வந்து விண்ணுலகத்தையும் அளந்துட்டு இன்னொரு அடி எங்க வைக்கணும் தன்னுடைய தலையை காட்டினாரு இல்லையா? அதுதான் ஆத்ம நிவேதனம். அது வந்து எப்படி கொடுக்கணும்? மனப்பூர்வமா கொடுக்கணும். இந்த 9 விதமான பக்தி தொண்டுகளை நாம வந்து இறைவனுக்கு செய்யணும். இத வந்து 9ம் செய்ய முடிஞ்சா சிறப்பு. இல்ல 9ல நம்மளால எதெல்லாம் முடியுமோ கண்டிப்பா வந்து நம்ம ஒரு 4 செய்வோம். பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ரவணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஜபம் பண்றதுலயே 3 வந்துரும். நம்ம ஜபம் பண்ணும் போது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படி சொல்லும் பொழுது நம்மளுடைய கீர்த்தனம் வருது. அது நம்ம காதால கேட்கும் பொழுது அது வந்து என்ன செய்யுது? ஸ்ரவணம் வந்துருது. அதை நம்ம மனசால நினைக்கும் பொழுது ஸ்மரணம் வந்துருது. 3 நிலையும் அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்திலேயே நாம வந்து செஞ்சிடறோம். அடுத்தது பாத சேவனம். லட்சுமி தாயாரை போல நம்ம இறைவனுடைய கால தொடுகிறதெல்லாம் நமக்கு அருகதையே கிடையாது. ஆனா நம்ம என்ன செய்யலாம்? பகவானுடைய கோயிலுக்கு நம்மளால நடந்து போறோம் இல்லையா? யாத்திராலாம் போறோம் இல்லையா? விருந்தாவன், மதுரா அப்படின்னு அந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? யாத்திரை போகும்போது நம்மளுடைய கால்களை யூஸ் பண்ணா அதுவே பாத சேவனமா ஆகுது. அர்ச்சனம், நம்ம வந்து கோயிலுக்கு போய் பகவானுக்கு அர்ச்சனை பண்றது, வணங்குறது, இப்படி நாம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3, 4, 5 நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பகவானுக்கு சேவை செஞ்சோம்னாலே நாம என்ன பண்ண முடியும்? பக்தி நிலையில வந்துட்டோம். அது வந்து இறைவனை நெருங்கிறதுக்கான வழி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை வந்து 5 விதமான ரசங்கள்லையும் பண்ணலாம். 5 விதமான ரசம் என்னன்னா அப்படின்னா சாந்த ரசம், சாக்கிய ரசம், தாசிய ரசம், வாசல்ய ரசம், மாதுரிய ரசம் 5 விதமான ரசங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சாந்த ரசம்னா நம்ம வந்து தினப்படி செய்யக்கூடிய சாதனா பக்தி. அடுத்தது தாசிய ரசம், அது வந்து ஆஞ்சநேயரை போல நம்ம தொண்டாற்றணும். பகவானுக்கும் பகவானுடைய பக்தர்களுக்கும் நம்ம வந்து தொண்டாற்றணும். பாகவதர் தொண்டு வந்து பகவானுக்கு ரொம்ப பிரியமானது. நம்மளுடைய குருக்கள், நமக்கு இருக்கக்கூடிய நம்ம இஸ்கான்ல எவ்வளவு குருமார்கள் இருக்காங்க, இல்ல ஸ்ரீ வைஷ்ணவத்துல ஆச்சாரியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச தொண்டை நம்ம வந்து செய்யணும். அடுத்து சக்கியம், நம்ம வந்து தோழமையோட பகவானை வந்து கருதணும், நம்மளோட நண்பனா. அவர் பகவானே சொல்லுவாரு, யார் ஒருத்தவங்க எனக்கு பிரியமானவங்க அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது அவருக்கு யாரெல்லாம் பக்தி தொண்டு செய்யறாங்களோ அவங்கெல்லாம் எனக்கு பிரியமானவர்கள், அவன் எனக்கு பிரியமானவன், நான் அவனுக்கு பிரியமானவன். அந்த இடத்துல என்ன ஒரு தோழமை உறவு வருது. அந்த நிலையில நம்ம பகவானோட உறவு கொள்ளலாம். அடுத்தது வாத்சல்ய ரசம். யசோதையும் நந்தகோபரும் எப்படி வந்து அந்த கிருஷ்ணரை வந்து தன்னுடைய குழந்தையா நினைச்சாங்களோ அந்த பாவத்துல நம்ம வந்து பகவானை நம்மளுடைய குழந்தை போல மனசால நினைச்சு அந்த குழந்தை என்ன செய்யணும், அதுக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரசாதம் படைக்கிறது,
அதுக்கு குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்றது, அலங்காரம் பண்றது, அந்த ஒரு குழந்தைக்கு எப்படி எல்லாம் பண்ணுவோமோ அந்த மாதிரி பகவானுடைய விக்கிரகத்தை நம்ம செய்யும் பொழுது வாத்சல்ய ரசம் வருது. அடுத்தது மாதுரிய ரசம். மாதுரிய ரசத்துலதான் நம்ம ஆழ்வார்கள்லாம் நிறைய பேர் நாயகா நாயகி பாவத்துல வந்து நிறைய திவ்ய பிரபந்தங்கள்லாம் பாடி இருக்கிறாங்க. தன்னையே வந்து பகவானுடைய காதலியா நினைச்சு அவங்க பாடுவாங்க. பரகால நாயிகா ஏதோ ஒண்ணு. அந்த இதுல வந்து ஒவ்வொருவரும் என்ன செய்யும், கோபிஸ் எல்லாம் அதான் பண்ணாங்க. கோபிகா ஸ்ரீகள்லாம் என்ன பண்ணாங்க, பகவானை வந்து தன்னுடைய காதலனா நினைச்சு அந்த மாதுரிய ரசத்தை வெளிப்படுத்தினாங்க. இந்த நிலையில பகவான 5 நிலைகள்ல நாம வந்து பகவானுடைய உறவு கொள்ள முடியும் அப்படிங்கறதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. 9.4 பிரபு. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. मया ततम इदं सर्वं जगत् अव्यक्त मूर्तिना मत्स्थानि सर्वभूतानि नासहं तेष भवत्सीति तः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. நான் எனது இந்த அறிவுக்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். இப்ப நாளன்னைக்கு நம்ம வந்து 11ஆவது சாப்டர் விஸ்வரூப தோட்டம் தான் பார்ப்போம். அது எப்படின்னா பிரபஞ்ச வடிவுல அவர் வந்து பகவான் இருக்கக்கூடிய நிலை. அதுதான் வந்து அகிலம் முழுவதும் அவர் எப்படி இருக்கிறாரு, பரவி இருக்கிறாரு. அவருடைய உடல்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா தேவர்களும் இருக்கிறாங்க. எல்லா தேவர்களும் நாகலோகம், பாதாள லோகம், மனுஷிய லோகம், எல்லா லோகங்களும் அவருடைய உடல்ல வந்து இருக்கிறத நம்ம வந்து இதுல பார்ப்போம். அததான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அவரால் படைக்கப்பட்ட அனைத்தும் அவருடைய உடலுக்குள்ள அடங்கி இருக்கு. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். அது அவருடைய உடல்ல தான் எல்லாரும் இருக்கிறோம். ஆனா நமக்கு என்ன செய்யுது, மாயை. என்ன மாயை? அவர் வந்து 2 விதமான மாயைகளை படைச்சிருக்காரு. ஒண்ணு வந்து யோக மாயை, இன்னொன்னு மகா மாயை. யோக மாயையால அவர் தன்னை மறைச்சுக்கிறாரு, மகா மாயையால நாம மறைக்கப்பட்டு இருக்கிறோம். இதனால பகவான நம்மளால பார்க்க முடியல, உணர முடியல அப்படிங்கிறத பகவான் சொல்றாங்க. அதாச்சு பிரபு 5:6. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் மறைக்கிற மாதிரி இருக்கு. தெரியலையா? இல்ல தெரியுது, ஸ்கிரீன் மறைச்ச மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம். நச்ச மத் ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வர்யம் பூத புருன் நச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனஹ யதா ஆசுஸ்தி தோ நித்யம் வாயுஹ சர்வத்ர ஓ மகான் ததா சர்வாணி பூதானி மத் ஸ்தானி யு பதரய. ஹரே மாதா, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லாதான் படிச்சுங்க பிரபு. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. அவர் வந்து எல்லாத்தையும் படைச்சிருக்கிறாரு. ஆனா எல்லாம் அவருக்குள்ளேயே இருக்கா அப்படின்னா, அப்ப வந்து அதாவது தோற்றம் வந்து எப்படின்னா தற்காலிகமா வந்து தோன்றுது, மறையுது. அந்த நிலையில எல்லாமே அவருக்குள்ள இருக்கு. அவர் தனித்துவமா இருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் அப்படின்னு அவர் சொல்றாரு. நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. பகவான் தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க படைச்சாரு. அங்க வந்து எல்லா உயிரினங்களையும் யாருக்கா பாதுகாக்கிறாரு, அந்த அவரு தான் வந்து ப்ரொடெக்டரா இருக்கிறாரு. அதே சமயத்துல இதுல ஒரு பார்ட்டா அவரும் ஒரு பார்ட்டா இந்த பிரபஞ்சத்துல இருக்காரான்னா இல்ல. அவரு வந்து தன்னுடைய இருப்பிடத்துல அவர் இருக்கிறாரு. எல்லாத்தையும் படைச்சு நம்மளெல்லாம் வாழறதுக்கு நமக்கு ஃப்ரீடம் கொடுத்து இங்க வாழ விட்டுட்டு அவர் வந்து மேற்பார்வை பார்த்துக்கிட்டு தன்னுடைய இடத்துலதான் அவர் வந்து இருக்கிறாரு. அவருடைய பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லணும். எப்படி பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு 3 விதமான உதாரணங்களை சொல்லலாம். இப்ப வந்து ஒரு தங்க மலை இருக்கு. அந்த பிரியா அந்த லைட்டை போட்டு, ஒரு தங்க மலை இருக்கு. அந்த தங்க மலையில ஒரு சின்ன துகள், தங்க துகள் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த துகள் தான் நாம எல்லாருமே. உயிர்வாழிகள் அனைவரும் ஒரு தங்க துகள் மாதிரி நிலையில நாம இருக்கிறோம். கிளார் அடிக்குதா முகம்? ஹரே கிருஷ்ணா. அந்த பிரைட்டா தெரிஞ்சது. அதுதான் லைட்டை போட்டோன்னா பிரைட் ஆயிடுச்சு. வேணா நிறுத்திக்கிறேன், அதுதான் கேட்டேன். ஓகே. வந்து இப்ப பரவாயில்ல. ஓகே. மழை பெய்யுதுங்க கொஞ்சம். வந்து அவர் வந்து ஒரு தங்க மலை இருக்கு. அந்த மலை இது வந்து பகவான் கிருஷ்ணர். அதோட ஒரு துகள் மாதிரிதான் யாரு இருக்கிறா அப்படின்னா, நாம ஒரு துகள், தங்க துகளா நாம இருக்கிறோம். அது போல அடுத்ததா வந்து ஒரு நெருப்பு,
பார்த்தா பெரிய நெருப்பு எரியுது, அதுல இருந்து ஒரு ஸ்பார்க். அந்த ஸ்பார்க் அளவு தான் நாம இருக்கிறோம். அந்த நெருப்போட ஸ்பார்க் ஒரு சின்ன பொறி அளவுக்கு நாம இருக்கிறோம். இன்னொன்னு கடல். கடலை பார்த்தீங்கன்னா, கடல் பறந்து விரிந்து எவ்வளவு ஆழ அகலமா இருக்குதோ, நாம அதுல இருந்து ஒரு டிராப் தண்ணி எப்படி இருக்குமோ அந்த நிலையில தான் நாம எல்லாருமே இருக்கிறோம். இப்போ வந்து இந்த 3 நிலைகளும் எப்படின்னா, நம்ம வந்து பகவானுடைய அங்கத்துணுக்கு அப்படிங்கிறத உணர்த்துது. அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பின்ன பகுதிகள் நாம எல்லாருமே. அவர்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான சக்திகளும் நம்மள்ட்ட இருக்கும். இப்ப கடல் நீர் எடுத்தீங்கன்னா, கடல் வந்து உப்பு இது எப்படி கரிக்குமோ, அது போல ஒரு டிராப் தண்ணியிலயும் வந்து உப்பு கரிக்கும். அந்த சக்தி ஒரு டிராப்புக்கு இருக்குது. ஆனா, அளவுல வந்து எப்படி இருக்கு? ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப கடல்ல இருந்து டன் டன்னா வந்து உப்பை எடுக்க முடியும். ஆனா, அந்த ஒரு டிராப்ல இருந்து உப்பு எடுக்க முடியுமா? எடுத்தாதான் எவ்வளவு கிடைக்கும்? அந் அஹ் அந்த நிலையில தான் நம்மளுடைய சக்திகள் நிறைஞ்சிருக்குது. நமக்கு வந்து அவர்கிட்ட இருக்க ஆற்றல்கள்ல நமக்கு ஒரு அணு அளவுக்கு ஆற்றலுக்கு தான் நம்மள்ட்ட இருக்காது. அவரு விபு, நாம அணு. அந்த அளவுக்கு நம்மளோட குவான்டிட்டி வந்து அவருக்கு அதிகம், நமக்கு வந்து கம்மி. குவாலிட்டி அளவுல நாமளும் அவரும் ஒன்னா இருக்கிறோம். அதை தான் வந்து இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அச்சிந்திய பேத அபேத தத்துவா அப்படின்னு வந்து யார் சொல்லியிருக்கிறாருன்னா, நம்முடைய சைத்தன்ய மகாபிரபு. ஒரு 500 வருஷங்களுக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணரே ஸ்வயமா வந்து பிறந்தவர். அவரு மேற்கு வங்காளத்துல அவருதான் சொல்லியிருக்கிறார், ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை ஒற்றுமை வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. நமக்கும் பகவானுக்கும் ஒற்றுமை இருக்கு, அதே சமயம் வேறுபாடு இருக்கு. வேறுபாடு எது? அளவு. ஒற்றுமைன்னா அவருடைய குணநலங்கள் நம்மகிட்டயும் இருக்குது அப்படிங்கிறது. இதான் அச்சிந்திய பேதா அபேத தத்துவா அப்படின்னு சொல்லப்படுது. அது போல அடுத்தது என்ன சொல்றாரு, எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போல படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறிவாயாக. இவ்வளவு பெரிய பிரபஞ்சம் பகவானுடைய உடல்ல இருக்கா, எப்படி வந்து நம்ம உணர்ந்துக்கிறது அப்படின்னு ஒரு சாதாரண மனிதனுக்கு தோணும். ஆனா நம்ம வந்து அதுக்குதான் இந்த உதாரணத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆகாயம் எப்படிப்பட்டது? மிகப்பெரிய பிரபஞ்சம். காற்று எப்படிப்பட்டது? அதுவும் மிகப்பெரிய பிரபஞ்சம். ரெண்டுமே 5 விதமான 5 பஞ்சபூதங்கள்ல ரெண்டுமே பெருசு நமக்கு தெரிஞ்சு. அந்த ஆகாயத்துலதான் அந்த காற்று இருக்குது. ஆனா அந்த ஆகாயத்தோட எல்லையை தாண்டி அந்த காற்று போறது இல்லை, அதுக்குள்ளேயே தான் அது இருக்குது. ஆனா உன்னோட ஒண்ணு டச் ஆகுதா அப்படின்னா இல்ல, அது தனியா இது தனியா இருக்குது. அத மாதிரிதான் படைக்கப்பட்ட பிரபஞ்சம் எல்லாம் வந்து பகவானோட உடல்ல தான் இருக்கு. ஆனா அது என்னது? உன்னோட ஒண்ணு டச் ஆகாம இருக்கு அப்படிங்கிறத பகவான் வந்து இங்க இறைவனே வந்து சொல்றாங்க. 8 and 9 பிரபு. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। प्रकृतिं स्वम् अभ्यस्त्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृतस्तनम् अव्यक्षं प्रकृतिर्वशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवत् आसीनम् आसक्तं देषु कर्मसु। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. இவ்வளவு பெரிய பிரபஞ்சமும் யார் காலடியில? பகவானுடைய காலடியில தான் இருக்குது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. அவர் எப்பெல்லாம் விரும்புறாரோ அப்பெல்லாம் இந்த உலகத்தை படைக்கிறாரோ. அவர் வந்து ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை. அவர் விளையாடணும் அப்படின்னு நினைச்சாருன்னா உடனே பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிறது. வந்து நம்ம மணல் வீடு கட்டுவோம் இல்லையா, குழந்தைங்க வந்து இதுக்கு போறாங்க, இதுக்கு போறாங்க, பீச்சுக்கு போறாங்க. பீச்சில் போய் மணல் வீடு கட்டுவாங்கல்ல குழந்தைங்க, அந்த மாதிரிதான் இவர் வந்து பிரபஞ்சத்தை வந்து உண்டாக்குறாரு. அதை காலால் எட்டி உதைச்சு அந்த குழந்தைங்க அழிக்கிற மாதிரி அவரு என்ன செய்யறாரு, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல இந்த பிரளயத்தை உண்டாக்கி அழிக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய விருப்பம் தான், அவருடைய விருப்பத்தின் பேர்ல தான் இது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அவர் எப்படிப்பட்ட சக்தி படைத்தவர் அப்படின்னா, அங்க வைகுண்ட லோகங்கள்ல அவருக்கு வந்து சாம்பிராணி புகை போடுவாங்களாம். அந்த புகை தீப தூபம் காட்டும் பொழுது அந்த புகை வந்து அவரை வந்து மறைக்கும். ஏன்னா நிறைய அகிர் புகை, அந்த புகை வந்து அவரை மறைக்கும். அந்த மறைக்கிற நேரத்துல அவர் என்ன பண்ணுவாராம், பூலோகத்துக்கு வந்து ஒரு அவதாரம் எடுத்துட்டு திரும்பி போயிடுவாராம். அந்த மாதிரி நிமிஷ நேரத்துல அவர் ஒரு அவதாரம் வந்து இங்க வந்து பண்ணி
இங்க ஒரு லீலையை நடத்திட்டு அங்க போகக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்தவர். அந்த மாதிரி நிலையில தான் இங்க பிரபஞ்சத்தை வந்து அவருடைய உள்மூச்சும் போது உள்வாங்கிக்கிறாரு, வெளிமூச்சும் போது பிரபஞ்சங்களை படைக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஏதாவது அவருக்கு பாதிப்பு இருக்கா, நல்லதோ கெட்டதோ அப்படின்னா எதுவும் அவர் கிடையாது. அவர் எல்லாமே விளையாட்டா அவர் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இப்பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். இந்த பௌதிகத்துல படைச்சு நமக்கெல்லாம் வாழறதுக்கான வசதி எல்லாம் கொடுத்துட்டு நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அவர் வந்து ஏதாவது அவருக்கு கணக்குண்டா அப்படின்னா கிடையாது. ஒரு அப்பா வந்து என்ன பண்றாரு, பிள்ளைக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறாரு. பிள்ளை செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு அப்பாவுக்கு வருத்தம் வருமே தவிர அந்த கர்மம் வந்து அவருக்கு பாதிக்காது. அது மாதிரிதான் இப்ப வந்து அவருடைய குழந்தைகளான நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து இறைவனை பந்தப்படுத்தாது அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் அவர் வந்து நடுநிலையில இருக்கிறார். 10 படிங்க பிரபு. ஆம் மாதாஜி. லைன்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ராமா ஹரே லைன்ல ஹரே இருக்கிற கிருஷ்ணா. மாதாஜி கொஞ்சம் மியூட் போட்டுங்க மாதாஜி. மாலா மாதாஜி சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு. மயா யக்ஷேன பிரகிருதி சூயதே சராசரம் ஹேதுனானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு, அவருடைய மேற்பார்வையில எது நடக்குது? ஜட இயற்கை, மாயாதேவிங்கிற அந்த ஜட இயற்கை மூலமா தான் இங்க என்ன படையுது? உலகம் படைக்கப்படுது. அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. ஜட இயற்கை தான் உண்டாக்குது. நமக்கு இந்த உடலை கொடுக்கறதும் ஜட இயற்கை தான். எப்படி அசைகின்றங்கிறது உயிர் வாழினங்கள், அசையாதன மரம் மலை போன்ற அதெல்லாம் எல்லாத்தையும் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. அவருடைய மேற்பார்வையில தான் இத்தனையும் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி பிரளயம் வருது, அழியுது, திருப்பி வந்து உருவாக்குது. இது எல்லாமே என்னுடைய ஆணைப்படி, பகவானுடைய ஆணைப்படி இயற்கை வந்து செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதுக்கு உதாரணமா மயில் தோகை விரிக்குது. மழையை கொண்டாடினா மயில் வந்து என்ன செய்யும்? தோகை விரிக்கும். மறுபடியும் மழை போனோம்னா தொகையை அது மூடிக்கும். சிலந்தி என்ன பண்ணும்? வலை பின்னும். அந்த வலையை வந்து அதுவே என்ன பண்ணும்? இழுத்துக்கும். அது வேற அதோட இறை கிடைச்சோம்னா அது இழுத்துக்கும். அது மாதிரிதான் பகவானும் என்ன செய்யறாங்க, இங்க வந்து உலகம் பிரபஞ்சம் தோன்றுது மறையுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. 11 and 12 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அபஜானந்தி மாமூடா மானுஷீம் தனும் ஆக்ஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். இதையும் படிச்சிருங்க. மோக கர்மணோ மோக ஞான விசேதசக ராட்சசும் அசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினிம் ஸ்ரீதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அபஜானந்தி மூடா, மூடர்கள் அப்படின்னு சொல்றாரு. யாரு? பகவான் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கிறாரு. நமக்கு தெரிஞ்சு தசாவதாரம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பாகவத்துல போனா 24 வகையான 24 அவதாரங்களை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது மட்டுமே இல்ல, அவருடைய அவதாரங்களுக்கு கணக்கே கிடையாது. எப்படி கடற்கரையில இருக்கக்கூடிய மணல் துகள் மாதிரி அவருடைய அவதாரங்கள், அவருடைய நாமங்கள் எல்லாமே அவர் வந்து கணக்கில் அடங்காதது. அப்படிப்பட்ட பகவான் வந்து ஃபர்ஸ்ட் என்ன செய்யற? மத்ய அவதாரம் எடுக்கிறாரு, வராக அவதாரம் எடுக்கிறாரு, இது வந்து கூர்ம அவதாரம் எடுக்கிறாரு, நரசிம்ம அவதாரம் எடுக்கிறாரு. கடைசியாதான் வந்து என்ன பண்றாரு? இது ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் எல்லாம் வராரு. அந்த மாதிரி நிலையில வரும்பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றன. அதாவது பகவான் தான், கிருஷ்ணர் தான் வந்து சுயம் கிருஷ்ணரே இங்க வந்து இது பண்ணியிருக்கிறாரு, அவதாரமா வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம, அவருடைய உன்னத நிலையை புரிஞ்சுக்காம என்ன பண்றாங்க? சாதாரண ஒரு மானிடன், வந்து ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன், ஒரு துவாரகையின் இளவரசன் அப்படின்னு தப்பா வந்து அவரை வந்து கிண்டல் பண்றாங்க. அனைத்திற்கும் அவரே உன்னத உரிமையாளனுங்கிறத யார் ஒருத்தங்க புரிஞ்சுக்கல, அந்த மூடர்களால புரிந்து கொள்ள முடியவில்லை.
அதேதான் இங்க வந்து இந்த மாதிரி குழப்பத்துல இருக்கக்கூடியவர்கள் ராட்சசதனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும், அவங்களுடைய கருத்து எப்படி இருக்கு? அசுரத்தனமான கருத்துக்கள், நாத்திகம், கடவுளே இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நாத்திக கருத்துக்கள். இதுலதான் அவங்க என்ன செய்யறாங்க? கவரப்படுகின்றார்கள். மாயையா பக்ருத ஞானா அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த நிலையில அவங்க வந்து என்ன செய்யறாங்க? அதுல மயங்கி போய் முக்திக்கான ஆவல்கள், நம்ம இங்க வந்து பிறந்திருக்கிறோம், நம்ம எதுக்கு போகணும்? முக்தி அடையறதுக்கு நம்ம வழி தேடணும். அதை மறந்துடுறாங்க. எதுல ஈடுபடுறாங்க? பலநோக்கு செயல்கள். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதோட பலனை எதிர்பார்த்து செய்யறாங்க. அப்புறம் அறிவு பயிற்சிகள், எவ்வளவோ புக்ஸ் படிப்பாங்க, இலக்கியம், புராணங்கள், ஏன் பகவத்கீதை, பாகவதம் கூட படிச்சிருப்பாங்க. ஆனா அனைத்தும் என்னாவது? தோல்வி அடையுது. ஏன் தோல்வி அடையுது? அவங்கள்ட்ட நம்பிக்கை இல்லை. அசுரத்தனமான கருத்துக்கள்னால அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. யாரோ ஒரு மாதாஜி படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல, நீங்க ஹரே கிருஷ்ணா. உஷா உஷா மாதாஜி, நீங்க வேணா கண்டினியூ பண்ணுங்க. 13 and 14 ரெண்டையும் படிச்சிருங்க. ராதே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. மாம் பார்த்த தைவீம் பிரகிருதி மாச்ரிதாக பஜந்த்யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிமவ்யயம் சததம் கீர்த்தயந்தோ மாம் யதன்ஷத்ருடவ்ரதாக நமஸ்யந்தச்ச மாம் பக்தியா நித்யயுக்தா உபாசதே. இப்போ வந்து குழப்பமடைந்த அந்த நாத்திகர்களை பத்தி நம்ம வந்து பகவான் சொல்லிட்டாரு. அசுரர்கள் என்ன செய்வாங்க, அவங்களுடைய வாழ்க்கைய வந்து வீணடிக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதே சமயத்துல மகாத்மாக்கள், பகவான் மேல நம்பிக்கை வைக்கக்கூடிய மகாத்மாக்கள் என்ன மாதிரி செயல்படுவாங்க அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். மகாத்மாக்கள்னாலே பகவானுடைய அந்த பாதுகாப்புக்கு வந்துடுறாங்க. அந்த நிலையில அவங்க வந்து வந்துடுறாங்க அப்படின்னு வந்து பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. எப்போதும் அவங்கள வந்து யார் பாதுகாக்கிறாருன்னா இறைவன் பாதுகாத்துட்டு இருக்காரு. அவங்க தன்னைத்தானே பாதுகாத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும், அவருதான் முதல்ல உலகத்தை தோற்றுவித்தவர் அப்படிங்கிறதும், அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். அதுக்கு வந்து உதாரணமா இங்க ஸ்ரீ மாதவேந்திர புரியை இங்க உதாரணமா கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 4வது அத்தியாயத்துல இவருடைய வாழ்க்கை வரலாறு ரொம்ப டீட்டெயிலா இருக்குது. நான் இங்க உங்களுக்கு ஒரு ஷார்ட்டா வந்து நான் உங்களுக்கு அந்த கதையை சொல்லிடுறேன். இது வந்து என்னவென்னா, நம்மளுடைய பகவத்கீதை புக் எடுத்து முன்னுரையில பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆச்சாரியர் சீட பரம்பரையை பத்தி லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. 1ல இருந்து 32 சீட பரம்பரை கொடுத்துருப்பாங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம மாதவேந்திரபுரி எதுக்கா வராங்கன்னா 20வது பேரா வருவாங்க. 20ல வந்து மாதவேந்திரபுரி, அது 21 வந்து ஈஸ்வரபுரி, அதுக்கு பிறகுதான் 22வது சைத்தன்ய மகாபிரபு வருவாங்க. நம்முடைய இஸ்கான் தோன்றதுக்கு, இந்த பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் உருவாகிறதுக்கே இவர் வந்து ஒரு மூல காரணம். இவர் எப்படிப்பட்டவரு? பரமஹம்சர், மகாத்மா. அவர் வந்து தன்னை வந்து தனக்காக எதுவுமே அவருக்கு செய்ய தெரியாது. எல்லாமே பகவானுடைய விருப்பத்துக்கு தான் அவர் செய்வாராம். அவர் கடவுளுக்கு என்ன ஃபேவரோ அதை தான் அவர் செய்வாரு. அவரு பகவானை நினைச்சு மேகங்கள் எல்லாம் பார்த்தாருன்னா அது வந்து பகவானுடைய அந்த வண்ணம், கருநீல வண்ணத்தை நினைச்சு அவர் மயக்கடிச்சு விழுந்துருவாராம். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து உணர்வு. கோயில்ல போய் விக்கிரகத்தை பார்த்தாருன்னா என்ன ஆவாரு? பார்த்த நிமிஷத்துல கண்ணுல இருந்து தண்ணியா வழியும், எக்கஸ்டிக் அந்த பரவச நிலையில அவர் மயக்கம் அடிச்சு கீழே வருவாரு. அப்ப நம்ம சைத்தன்ய மகாபிரபு அப்படிதான். பார்த்தா நம்ம எல்லாருக்கும் என்ன செய்யும்? பித்தன் மாதிரி நிலையை கூட தெரியும். ஒரு பைத்தியம் முடிச்சவங்க பித்தர்களுக்கு எப்படி இருக்குமோ நிலை, அந்த மாதிரி நிலையில தான் அவங்க எல்லாம் இருப்பாங்க. அது வந்து பரவச நிலைன்னு சொல்லணும். பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பு, பிரேம அன்பு, அந்த அன்பு நிலையில தான் இந்த மாதவேந்திரபுரி இருப்பாரு. அவரு என்ன பண்ணுவாரு? யாருக்கிட்டையும் போய் சாப்பாடுன்னு யாருக்கிட்டையும் ஒருத்தட்டையும் கையேந்தவே மாட்டாரு. அவரு ஒரு துறவி. அவருக்கு சாப்பாடு பசிக்குதுன்னாலும் யாராவது கொண்டு வந்து கொடுத்தாதான் சாப்பிடுவாரு. தண்ணி வேணும்னாலும் யாராவது கொடுத்தாதான் சாப்பிடுவாரு. மற்ற எல்லா நேரமும் பகவானை கீர்த்தன் பாடிக்கிட்டே தன்னுடைய பொழுத கழிப்பாரு. அந்த மாதிரி காலகட்டத்துல ஒரு தரம் அவர் என்ன செய்யறாருன்னா விருந்தாவனத்துக்கு வர்றாரு. விருந்தாவனத்துக்கு வரும்பொழுது அங்க இருக்க நிறைய டெய்டிஸ் எல்லாம் போய் அவர் கும்பிட்டுட்டு அப்புறம் என்ன செய்யறாரு? ஒரு மரத்தடியில வந்து உட்கார்ந்து
கால் வலிக்கும் இல்லையா, வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு செத்த உட்காந்துக்கிட்டு பகவானா கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஜபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல அவருக்கு வந்து நடந்து வந்த களைப்பு, அந்த காலத்துல எல்லாம் நம்மள மாதிரி காரு, பஸ், ட்ரெயின், ஏரோப்ளேன் இதெல்லாம் கிடையாது. கால்நடையா தான் போகணும் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு, அந்த அவர் வாழ்ந்த காலகட்டத்துல. அதனால நடந்து வந்த களைப்பு என்ன செய்யும், அவருக்கு வந்து சோர்வா இருக்கு, பசி, வயித்துல சாப்பாடு சாப்பிடல, பசி, இந்த நிலையில இருக்கிறத பார்த்துட்டு இங்க வந்து யாரு வரா, பகவான் கிருஷ்ணரே வராரு, கோபாலன். அவர் என்ன பண்றாரு, ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் போல ஒரு தோற்றத்துல வந்து ஒரு சொம்பு நிறைய பால் கொண்டு வந்து அவருக்கு கொடுக்கறாரு. இந்த பாலை குடிங்க அப்படின்னுட்டு. அது வந்து அவருக்கு தெரியல, யாருப்பா நீ, எதுக்கு வந்து பால் கொடுக்குற அப்படின்னு சொன்னானா, இல்ல எங்க அம்மா வந்து இங்க வந்து நிறைய பசுமாடு வச்சிருக்கிறாங்க, அவங்க வந்து யார் பசியோட வந்தாலும் பால் கொடுப்பாங்க, இது குடிங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அதை கொடுக்கறாரு. கொடுத்தோன்னா அவர் வாங்கி அதை குடிச்சிட்டு கீழே திரும்பி பார்த்தா அவரை காணும், போயிடுறாரு. அந்த சிறுவன் போயிடுறாரு அந்த இடத்த விட்டு. சரின்ட்டு அவர் என்ன செய்யறாரு, சொம்ப பக்கத்துல வச்சுட்டு அப்படியே களைப்பு, சாப்பிடாம இந்த இருந்து பாலை குடிச்சோன்னா அந்த ஒரு ஆயாசம் வந்துருது உடம்புல. அப்படியே படுத்து அவர் தூங்கிடுறாரு. தூங்கும் பொழுது அவருடைய கனவு வருது, ஒரு கனவு காண்டாரு. என்னன்னா அந்த கனவுல இந்த சிறுவன் வராரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, உனக்கு வந்து பால் கொண்டு வந்து கொடுத்தது நான் தான். நான் வந்து இந்த கோபாலன்ங்கிற பேரு என் பேரு. இங்க வந்து ஒரு காட்டுக்குள்ள என்ன வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்பெல்லாம் வந்து யாரு, முஸ்லிம்கள் நிறைந்த அந்த காலகட்டம். எங்க பார்த்தாலும் நிறைய முகமதியர்கள். அவங்க வந்து இந்து கோயில்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், ஸ்ரீரங்கம் வரையில அதெல்லாம் நடந்தது. அந்த மாதிரி அந்த அந்த டெய்ட்டிய வந்து அவங்க ஏதாவது கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு என்ன பண்றாங்க, மக்கள்லாம் சேர்ந்து அங்க இருக்க ஒரு மலையடி வாரத்துல ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க, ஒரு காட்டு புதர். அந்த புதருக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. அதை வந்து இவர் சொல்றாரு, இந்த மாதிரி புதருக்கு அடியில எனக்கு ரொம்ப காலமா நான் வந்து மறைஞ்சு கிடக்குறேன், நீ என்ன செய்ய, என்ன அதுல இருந்து மீட்டெடுத்து எனக்கு வந்து பிருந்தாவனம் மலை மேல எனக்கு ஒரு கோயில் கட்டு அப்படின்னு வந்து கனவுல வந்து உத்தரவு கொடுக்குறாரு. அது கேட்டோன்னா அவர் பதறி போய் எழுந்திருச்சு அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து அவங்களோட துணையோட அந்த முள்ளெல்லாம் அகற்றி அங்க அவர் சொன்ன இடத்துக்கு போய் பார்த்தா அங்க கோபாலன் விக்கிரகம் இருக்குது. அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு வந்து அதை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி ஊர் மக்களோட உதவியோட அவர் கேட்டபடியே பிருந்தாவனத்தோட உச்சியில ஒரு கோயில் அமைச்சு அங்க வந்து கோபால டெய்ட்டிக்கு பூஜை எல்லாம் ஏற்பாடு பண்றாரு. இப்படி அந்த மாதிரி அவர் செய்யும் பொழுது அவர் சந்தனம் கேட்பாரு, என்ன காலமா நான் புதருக்குள்ள இருக்கிறேன், எனக்கு வந்து உடம்பெல்லாம் எரியுது, நீ போய் சந்தனம் கொண்டு வா அப்படின்னு. அப்பவும் அவர் என்ன செய்யறாரு, அவர் சொன்னபடியே போய் மலைநாடு, அந்த இது மலையநாடுன்னு சொல்லக்கூடிய அந்த பூரிக்கு பக்கத்துல ஒரு இடத்துல இருந்து சந்தனம் எல்லாம் கொண்டு வந்து அந்த கோபாலனுக்கு வந்து பூசி விடுவாராம். அப்படி அவருடைய லீலைகள் வந்து ஒரு தரம் இல்ல, 2 தரம் இல்ல, 3 தரம் அவருடைய கனவுல வந்து அவர் வந்து காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது அவருடைய சரிதம். அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் எல்லாம் யார் பாதுகாக்கிறாரு, அவருக்கு பசின்னா கடவுளே வந்து பால் எடுத்து கொடுக்குறாராம். அந்த அளவுக்கு பகவானுடைய இதுல தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு பகவானை எப்போதும் அவருடைய பாட்டை பாடிக்கிட்டு திடமான உறுதியோட முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி, பகவானை வந்தனை செய்தபடி மகாத்மாக்கள் என்ன செய்யறாங்க, பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகிறார்கள். சும்மாலாம் இல்ல, பக்தியோட வழிபடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இங்க பாத்தீங்கன்னா நம்முடைய பிரபுபாதா உதாரணமா சொல்லி இருக்கிறாங்க. அவர் எத்தனை வயசுல வந்து மேல்நாட்டுக்கு போனாரு, 69 வயசு. 69 வயசுல நாமெல்லாம் ஒரு மூலையில படுத்து தூங்குவோம். ஆனா அவர் என்ன பண்றாரு, அப்பதான் தொடங்குறாரு தன்னுடைய இயக்கம், பக்தி இயக்கத்தை அப்பதான் ஆரம்பிச்சு வைக்கிறாரு. அதுக்கு பிறகு 12 வருஷம் அவர் வந்து கடுமையா உழைத்து அங்க வந்து வெளிநாட்டுல எல்லா பக்தர்களையும் திரட்டி நிறைய 108 டெம்பிள்ஸ் எல்லாம் கட்டி அவங்க நிறைய சீடர்களை உருவாக்கி இப்ப நம்ம இஸ்கான் வழியா நம்ம வந்து இப்ப வந்து இந்த பகவத்கீதையை படிக்கிறோம்னா அதுக்கு ஊன்றுகோலா, அவருக்கு மூல காரணமா இருந்தது நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து பக்தியில இருக்கிறவங்க செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு. 17 படிக்க மாட்டாச்சு. 17 17 ஜகதோ மாதா தாத்தா பிதாமகः வேத்யம் பவித்ரமோங்கார ருக்சாமயஜூரேவ ச. ஹரே கிருஷ்ணா. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. பாட்டனார்னா இப்ப வந்து நம்ம வந்து பிதாமகா அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம வந்து நம்மளை படைச்சது வந்து பிரம்மதேவன், பிரம்மதேவனை படைச்சது பகவான் அப்படிங்கும்போது அவர் வந்து நமக்கு தாத்தா மாதிரி ஆகிறாரு, அதான் பிதாமகர்.
தாயும் தந்தையும் காப்பவனும் அனைத்தும் அவரே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. அனைத்தும் பகவானுடைய, இதெல்லாம் அவருடைய விபூதிகள், அவருடைய வைபவங்களை பத்தி இங்க சொல்லியிருக்கு. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. வேதங்கள்லாம் யாருடைய வாயிலிருந்து வந்தது? பகவானுடைய திருவாயிலிருந்து வந்தது. அதனாலதான் அபருஷேய அப்படின்னு அதுக்கு பேரு. யாரும் இங்க உருவாக்கல. வியாசர் தொகுத்து கொடுத்தாரே தவிர வேதங்கள் அவர் எழுதப்படல. அவரால ஏற்கனவே பகவானுடைய திருவாயிலிருந்து வந்தது அவரே அப்படின்னு சொல்லப்படுது. அது 18, 19. கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹൃத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம் தபாம் யஹமஹம் வர்ஷம் நிக்ருண்யாம் யுத்ருசுஜாமிச அமிர்தம் சைவ மிருத்யுச்ச சதசச்சாஹம் அர்ஜுன. நானே இலக்கு. நம்மெல்லாம் அல்டிமேட் கோல் எது? பகவானுடைய இருப்பிடம். காப்பவன் யாரு? பகவான் விஷ்ணு, காக்கும் கடவுள். தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். சுகிருதம் சர்வபூதானாம் அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா? எல்லா படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதை, பீஜம் யாரு? பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவோ விஷயங்கள் அவர்கிட்ட இருந்தும் மக்கள் என்ன செய்யறாங்க? அவரை நம்ப மாட்டேங்கிறாங்க. அவரை வணங்க மாட்டேங்கிறாங்க. அவர் வாயாலே சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி காலகட்டத்துல ஒரு தடவை ஒரு ராமானுஜரை சந்திக்கும் பொழுது, இது மாதிரி மக்கள்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க நான் சொல்றத அப்படின்னு சொன்னோன்னா, அவர் சொல்றாராம், நான் ஒன்னு சொல்றேன் கேக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன்னா, சொல்லுங்க, மக்கள்லாம் நல்வழிப்பட்டா போதும் அப்படிங்கிறாராம். அப்போ அப்பனா நீங்க எனக்கு சீடனா வரணும், நான் உங்களுக்கு குருவா இருப்பேன் அப்படின்னாராம். சரி பரவாயில்ல அப்படின்னுட்டு உடனே அவர் சீடன் நிலைக்கு வர்றாரு. ராமானுஜர் குருவா இருக்கிறாராம். என்ன சொல்றாரு? நான் சொன்னா, அதாவது குரு சொன்னா மக்கள்லாம் வழிபடுவாங்க, நேரடியா பகவான் சொன்னா யாருமே கேட்க மாட்டாங்க, குரு மூலமா என்ன செய்வாங்க? இறைவனை சென்றடைவாங்க அப்படின்னு அந்த கருத்துக்காக அந்த இது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. வெப்பம் எங்க? சூரியனுடைய, சந்திர சூரியர்கள் அவருடைய திருக்கண்கள். மழையை கொடுப்பவனும் தடுப்பவனும். அவரை கட்டளையிட்டாதான் அங்க வருண பகவான் மழையை பொழிவாரு. இந்திரன் மழையை கொடுக்கறதுக்கு சம்மதம் பண்ணுவாரு. இப்படி அவர் சொல்றாரு. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. அவரே கால ரூபத்துல நம்ம இதுல படிப்போம் 11th சாப்டர்ல. ஜடம் சேதனம் இரண்டும் எண்ணில் உள்ளன. அவர்கிட்ட என்ன இருக்கு? உயிர் உள்ளவை உயிரற்றவை அனைத்தும் பகவானுக்குள்ள அடக்கம் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாங்க. மத்தஜி 20, 21. வித்யா மாம் சோம பாபூத பாபா யங்ஞைரிஷ்வா ஸ்வர்கதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியமாசாத்ய சுரேந்திர லோகம் அசனந்தி திவ்யான் திவி தேவபோகான் ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालं क्षीणे पुण्ये मध्यलोकं विशन्ति एवं त्रयी धर्ममनुप्रपन्ना कदा गतं कामकामा लभन्ते. சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துவார்கள். நம்ம எல்லாம் வேதம் படிச்சோம்னா அதுல இருக்க கர்மகாண்டா பகுதியை படிச்சுட்டு நம்ம என்ன செய்வோம்? சொர்க்கலோகத்துக்கு போகணும், பிரம்மலோகத்துக்கு போகணும், அதுக்கு தந்த யாகத்தை செய்வோம் அப்படின்னு அந்த யாகங்களை செஞ்சு அதோட பிரதிபலனா அங்க என்ன பண்றது? போய் அங்க வேதங்களை படிக்கிறது, யாகங்கள் செய்யறது, இறந்த பிற்பாடு அந்த உலகத்துக்கு போறது, அங்க போய் சோமரசம் அருந்துறது, அந்த ரம்பை ஊர்வசி நடனத்தை பார்த்து கழிக்கிறது. இப்படி அந்த நிலையில நாம வழிபடுறோம். எப்படி? மறைமுகமாக இறைவனை நேரடியா வழிபடாம சுத்தி வளைச்சு வழிபடுறோம். அதாவது தேவர்களை நம்ம வழிபடுறோம். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி அடைத்து அங்க தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். அந்த இதெல்லாம் செய்யறதுனால நாம அந்த உலகத்துக்கு போய் அந்த பலன்களை அனுபவிக்கிறது உண்மை அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஆனால் சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியன்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரணலோகத்தில் வீழ்கின்றனர். இப்ப போய் அங்க இந்திரலோகத்துக்கு போனோம், சுகங்களை அனுபவிச்சிடும், அங்கேயே நிரந்தரமா தங்குவோம்னா இல்ல. அங்க இருந்து இறைவனோட உலகத்துக்கு போவோம்னா இல்ல. அங்க இருந்து மறுபடியும் எங்க விழறோம்? மரணலோகம். அதுதான் இங்க சொல்லியிருக்கு மத்திய லோகம்னு.
அந்த உலகத்துல வந்து மறுபடியும் வந்து என்ன பண்றோம், விழுந்துடுறோம், இந்த பூலோகத்துக்கு வந்துடுறோம். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். நம்மளுடைய புலன்களுடைய ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக நாம வேதங்கள்ல சொல்லப்பட்ட வழிமுறைகளை கடைபிடிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், பிறப்பு இறப்பு, அதாவது புனரவி ஜனனம் புனரவி மரணம், அதுதான் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு 2 உதாரணம் இங்க அழகா கொடுத்திருக்கிறாங்க. என்ன பண்றாங்க, வேதங்களை படிக்கிறவங்க என்ன செய்யறாங்க, அதோட பலனா வந்து சொர்க்கலோகத்துக்கு போறாங்க, திரும்பி அதே வேகத்துல திரும்பி இறங்கி வராங்க. இந்த சைக்கிள் வந்து இந்த கயர்ல போயிட்டு அதே வேகத்துல சரணி இறங்குது. இங்க ஒரு ஜெயிண்ட் வீல் இருக்கு, இதுல வந்து நம்ம ஏறி உட்கார்ந்தோம்னா இது என்ன பண்ணும், நம்மள மேல கொண்டு போய் இங்க விடும். அது வந்து சொர்க்கலோகம் மாதிரி. திரும்பி அங்கேயே இருப்போமான்னா இல்ல, திரும்பி இங்க வந்து ஒடியாந்து கீழே தான் வந்து இறங்கணும், இந்த பூலோகத்துக்கு. இது மாதிரிதான் நம்ம வந்து நம்மளுடைய புலனாசைக்காக செய்யக்கூடிய செயல்களால நம்ம வந்து பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நமக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 22 மாதாஜி. अनन्या चिन्तयन्तो मां ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ஆனா பகவானுடைய அந்த திரு உருவம் இங்க இருக்கு இல்லையா, விஷ்ணு ரூபம், அந்த ரூபத்தை யார் ஒருத்தவங்க மனசுல தியானம் பண்றாங்களோ, களங்கமற்ற பக்தி செய்யறாங்களோ, அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு தனக்குன்னு வேணுங்கிறத அவங்க கவலையே பட வேணாம். இப்ப உதாரணமா குசேலர் என்ன பண்றாரு, ஏழ்மையில இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பிடி அவ்வளவு கடன் வாங்கி எடுத்துட்டு போய் பகவானுக்கு அதையும் கூட கொடுக்க வைக்கப்படுறாரு, பழைய கிழிந்த துணியில இருக்கும்போது. ஆனா அதை வந்து பகவான் என்ன பண்ண, வலுக்கட்டாயமா வாங்கி சாப்பிட்டுட்டு அவருக்கு வந்து செல்வத்தை வந்து வாரி வாரி வழங்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவரே வந்து கொடுத்துருவாரு. இதுக்கு உதாரணமா ஒரு கதை கூட இருக்குது. பூரியில வந்து அர்ஜுன் மிஸ்ரா அப்படின்னு ஒருத்தர் வந்து வாழ்ந்தாராம். அவர் என்ன பண்ணா, அவர் வந்து எப்ப பார்த்தாலும் கீதையை படிச்சுக்கிட்டே இருப்பாராம் சதா சர்வ காலமும். அதனால அவருக்கு கீதா பாண்டான்னு அவங்க பேரு, அங்கெல்லாம் பாண்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, கீதா பாண்டான்னு பேர் வச்சிடுறாங்க. அப்படிப்பட்ட அவர் வந்து கீதையை படிச்சுக்கிட்டே எப்ப பார்த்தாலும் உட்கார்ந்துருக்கிறாரா. அவரோட மனைவிக்கு ரொம்ப ரொம்ப கோபம். நீங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் கீதையை படிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கீங்களே, வந்து நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்ல, குழந்தைங்க எல்லாம் பட்னியில அடக்குறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்க, இங்க வந்து பார்த்தா அனன்யா சிந்தையந்தோமா, இதுல வந்து யோகக்ஷேமம் மகாமியகம்னு இருக்கு இல்லையா, அதாவது அந்த பக்தர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களை இருப்பவற்றை காத்தும், அந்த வரியை படிச்சுட்டு பகவான் வந்து நமக்கு என்ன உதவி பண்றாருன்னு சொல்லி அந்த புஸ்தகத்தை வந்து கிறுக்கி விட்டுடுறாங்க. வந்து அந்த இடத்த அடிச்சு கிறுக்கி விட்டுடுறாங்க. கிறுக்கி விட்டோம்னா அவருக்கு மனசு வந்து ரொம்ப வலிக்குது. அவருக்கு உடனே என்ன பண்றாரு, இந்த மாதிரி தன்னுடைய மனைவி செஞ்சுட்டாங்களேன்னு வருத்தப்பட்டு எழுந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில போயிடுறாரு. வெளியில போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு யார் வராங்கன்னா 2 பாலகர்கள் வராங்க. ஒருத்தவங்க வந்து கண்ணங்கரையில் இருக்காங்க, இன்னொருத்தவங்க பொன்னிறத்துல இருக்கிறாங்க. 2 பேரும் தூக்க முடியாம தூக்கிட்டு 2 பேரும் பெரிய மூட்டையை தூக்கிட்டு வராங்க. வந்து அவங்க வீட்டுல வந்து கொடுக்குறாங்க. பார்த்தா அதுல அரிசி, பருப்பு, தானியங்கள், காய்கறிகள், பழங்கன்னு எல்லா விதமான குடும்பத்துக்கு சாப்பிடுறதுக்கு தேவையான பொருள் அனைத்தும் இருக்கு. அதை பார்த்துட்டு, யாருப்பா நீங்க, எதுக்கு கொண்டு வந்தீங்கன்னா, எனக்கு வந்து கீதா பாண்டா தான் கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. சொன்னோன்னா அப்படியா, இது சரி இருங்க, நான் சமைச்சு சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு நீங்க போகலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, இல்ல எங்களால சாப்பிட முடியாது, எங்க நாக்குல வந்து அடிபட்டுருக்கு, தழும்பேறி இருக்குது, எங்களால சாப்பிட முடியாது, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் அர்ஜுன் மிஸ்ரா அங்க வந்து அவர் வராரு, கீதா பாண்டா வந்தா வீடு வந்து ஒரே வாசனை மயமா இருக்கு. சமையல் பிரமாதமான சமையல் சமைச்சிருக்கிறாங்க, வாசனை மூக்க தொலைக்குது. அவர் வந்து ஆச்சரியமா வந்து கேட்கிறாரு, ஏது இவ்வளவு பொருட்களை எப்படி உனக்கு கிடைச்சது, சமைச்சிருக்க அப்படின்னு அவர் கேட்கும்போது, நீங்க தானே கொடுத்து விட்டீங்க, உங்களுடைய சீடர்கள்னு சொல்லிட்டு 2 பேர் கொண்டு வந்து கொடுத்தாங்களே அப்படின்னு சொன்னோம்னா, அப்படியா, அவங்க எப்படி இருந்தாங்க பாக்கிறதுக்கு, ஒருத்தர் கருப்பா இருந்தாரு, ஒருத்தர் வந்து பொன்னிறத்துல இருந்தாரு, வெண்ணிறத்துல இருந்தாரு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. சொன்னோன்னே, அப்படியா, அவங்கள சாப்பிட்டு போக சொல்லலையா நீ அப்படின்னு சொன்னோன்னா, இல்ல நான் சாப்பிடதான் சொன்னேன், அவங்க நாக்குல வந்து தழும்பேறி இருக்கு, அடிபட்ட இது நாக்கு தழும்பேறி இருக்குன்னாங்க,
அதனால சாப்பிடாம போயிட்டாங்க அப்படின்னோன்னா அவருக்கு வந்து சொரையன்னு உதைக்குது. இந்த மனைவி பண்ணாங்க இல்லையா, அந்த புஸ்தகத்துல வந்து கிறுக்கி விட்டாங்கல்ல, அதுதான் வந்து அவருடைய வந்தவங்களுடைய நாக்குல வந்து தழும்பா இருந்தது. யார் வந்தா அப்படிங்கறத சட்டுன்னு புரிஞ்சுக்கிறாரு. பூரியில இருக்கக்கூடிய ஜெகநாதரும் பலராமரும் தான் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு 2 பேரும் அறக்க பறக்க ஓடி போய் கோயிலுக்கு போய் பகவானுடைய பாதத்துல விழுந்து வணங்குறாங்களாம். அந்த மாதிரி பகவான் என்ன செய்வாரு, தன்னுடைய பக்தர்களுக்கு என்ன தேவையோ அத வந்து அவர் வந்து கொடுப்பாராம். அத வந்து நம்பாதவங்களுக்கு இத வந்து காட்டி கொடுப்பாராம். இந்த மாதிரி வந்து செயல்படுத்தி செஞ்சு கொடுப்பாராம். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. 23 மாதாஜி. येऽप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धायन् विताः तेऽपि मामेव कौन्तेय यजन्त्यविधिपूर्वकम् அது வந்து இதுல மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். அதே சமயத்துல பகவானை வணங்காம நாம தேவர்கள் எல்லாம் வழிபடுறோம் இல்லையா. இப்ப வந்து கல்விக்கு வந்து சரஸ்வதிய, இப்ப வந்து நமக்கு வந்து பலம் வேணும்னா அதுக்கு தகுந்த கடவுளை, இப்படி நம்ம ஒவ்வொரு தெய்வங்களை வழிபட்டோம்னா சுத்தி வளைச்சுதான் நம்ம வந்து மறைமுகமாக இறைவனை வழிபடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். புத்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இது வந்து தவறான வழிபாடு. ஏன்னா பகவானுடைய அங்கங்களா தான் வந்து தேவர்கள்லாம் இருக்காங்க. அவருடைய கண்களா சூரிய சந்திரர்கள், கை கால், அவருடைய உடல் பாகங்களா தான் அந்த தேவர்கள் இருப்பாங்க. அப்ப பகவானுக்கு தொண்டு செய்தாலே அது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா போகும். அதனாலதான் வந்து இது தவறான வழிபாடு அப்படின்னு வந்து பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. 25 மாதாஜி. यान्ति देवव्रता देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्या यान्ति मद्याजिनोऽभिमाम् தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். யார் எந்த கடவுளை வழிபடுறோமோ அந்த உலகத்துக்கு தான் நம்ம என்ன செய்வோம், இறந்த பிற்பாடு போவோம். இப்ப பிரம்மனை வழிபடுறவங்க பிரம்மலோகம், சிவனை வழிபடுறவங்க கைலாயம். இப்ப மனிதர்களை வழிபடுறவங்க அந்த அந்த மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கே தான் வருவாங்க. பூத பிசாசுகளை வழிபடுறவங்க பூதங்களிடையே பிறப்பார். முன்னோர்களை வழிபடுவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூதங்களை வழிபடுவர் பூதங்களிடையே பிறப்பார். ஆனால் என்னை மட்டும் வழிபடுவர்கள் என்னுடனே வாழ்வார். பகவானுடைய உலகத்துக்கு போனா மட்டும்தான் திரும்பி வர மாட்டோம். இங்க வந்து நம்ம மற்ற உலகங்களுக்கு போனா மறுபடியும் வந்து இங்க பிறந்து மறுபடியும் ஆரம்பிக்கணும் முதல்ல இருந்து. ஆனா இறைவனை வணங்கிட்டோம்னா அந்த இறைவனுடைய உலகத்துக்கு போனவங்க திரும்பி இந்த உலகத்துக்கு வரமாட்டாங்க அப்படிங்கறத பகவான் இங்க சொல்றாங்க. 26 மாதாஜி. पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तदहं भक्त्युभक्तृं अज्नामि प्रयतात्मनः ஹரே கிருஷ்ணா. அன்புடனும் பக்தியுடனும் ஒரு இலையோ ஒருவன் வந்து ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். நம்மளால முடிஞ்சது என்ன முடியுமோ, நம்ம வீட்டுல நமக்கு என்ன கிடைக்குதோ அதை பகவானுக்கு பிரசாதமா படைச்சு நம்ம வந்து ஏத்துக்கணும். அது எளிமையா ஒரு ஒண்ணுமே இல்லாத ஏழை கூட ஒரு பூவை வச்சு பண்ணலாம், ஒரு இலைய வச்சு பண்ணலாம், ஒரு டம்ளர் கிளாஸ் தண்ணி வச்சு கூட நைவேத்தியம் பண்ண முடியும். ஆனா அதுதான் எளிமையா பண்ணவங்களுக்காக, அதாவது ஒண்ணும் இல்லாத ஏழைகளுக்காக சொல்லப்பட்டது. இருக்கிறவங்க நிறைய பிரசாதங்களை படைச்சு நம்ம சாப்பிடலாம் பகவானுக்கு படைச்சிட்டு. அதுதான். ஆனா எப்படி செய்யணும், அன்புடனும் பக்தியுடனும். பகவான் மேல ஒரு பிரேமையோட, பகவானுக்கு இது பிடிக்குமே, ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்குமே அவருக்கு அப்படின்னு நினைச்சு அவருக்காக செய்யணும். பக்தியோட படைக்கணும், அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு கதை. இங்க வந்து விதுரரோட மனைவி வந்து என்ன செய்யறாங்க, இவரு அஸ்தினாபுரத்துக்கு தூது போறாரு இல்லையா பகவான் கிருஷ்ணர். அப்ப போகும் பொழுது திருதராஷ்டிர அரண்மனையில வந்து துரியோதனன் தங்குறதுக்கு கூப்பிடுறான். பல வகையான விருந்துகளை படைச்சு வச்சுட்டு கூப்பிடுறான். ஆனா அவர் போகல. நான் வந்து தூதுவனா வந்திருக்கிறேன், உன் வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து தூதா வந்தேன்னா உனக்கு சாதகமா பேசுற மாதிரி இருக்கும், நான் வரமாட்டேன், நான் வந்து விதுரர் வீட்டுக்கு போறேன்னு அவர் விதுரர் வீட்டுக்கு போறாரு. விதுரரோட மனைவி என்ன செய்யறாங்க, அவரை பார்த்த ஒரு சந்தோஷத்துல என்ன செய்யறோன்னே தெரியல, வாழைப்பழத்தை உரிச்சு உரிச்சு பழத்தை கீழே போட்டுட்டு தோலை கொடுக்குறாங்க. அவரும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு தோலை. அங்க இருந்து விதுரர் வராரு. என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ அப்படின்னு வந்து கேட்கும் பொழுதுதான் அவங்களுக்கு தெரியுது, இவ்வளவு நிறைய வெறும் தோலை கொடுத்துருக்குறோம், பழத்தை கீழே கிடக்கு அப்படின்னு பதறி போறாங்களாம். அந்த மாதிரி அந்த இடத்துல என்ன நிக்குது அப்படின்னா பக்தி. அவர் வந்து விதுரரோட மனைவி வந்து பகவான் மேல ஒரு பக்தியை தான் வச்சாங்க, ஒரு அன்பை தான் தெரிவிச்சாங்க.
அவங்க வந்து பகவானும் என்ன பண்றாரு, அந்த தோலையே வந்து அவர் பழமா ஏத்துக்கிறாரு. அந்த அளவுக்கு அந்த இடத்துல இருக்கு ஒரு அன்பு அப்படிங்கறத சொல்லப்பட்டிருக்கு. 27 மாதாஜி. यत्करोषि यदश्नासि यज्जुहोषि तदासि यत् यत्तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मदर्पणम्. राधे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. அர்ஜுனன்ட்ட சொல்றாரு, நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்கும் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிடு, முடிஞ்சு போச்சு. எதை செஞ்சாலும் சரி, அத மாதிரி நீ செய்யும் பொழுது நீ என்ன செய்வ, நான் வந்து உனக்கு வந்து தேவையானதை நானே வழங்குவேன் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல அவர் சொல்றாரு. அவருடைய பக்தியை ஏத்துக்குவேன் அப்படின்னு. இதுக்கு உதாரணமா ஒரு கதையும் இருக்குது. வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கோயில்ல வந்து ஒரு சிறுவன் இருக்கான், பிராமண சிறுவன். அவன் வந்து அந்த கோயில்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். அந்த குருக்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவனுக்கு வந்து மாலை கட்ட சொல்றாங்க. அவன் வந்து கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டே வேலை செய்வான். அதான் அவனுடைய பழக்கம். பகவான் மேல அவ்வளவு பிரேம. அவன் என்ன பண்ணான், கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு மாலை தொடுக்கிறான். அவன் வந்து 15 மாலை அவர் சொல்றாரா, அந்த 15 மாலை கட்டி வச்சிருக்கிறான். ஆனா கிருஷ்ணருடைய கழுத்துல வந்து ஒரு மாலை இருக்குது. அவன் குருக்கள் வந்து பார்த்துட்டு திட்டுறாரு, நீ எப்படி மாலையை போட்டன்னு. இல்ல, நீங்க சொன்ன அளவுக்கு நான் என்னைக்கு எண்ணி வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொன்னான்னா அவருக்கு நம்பிக்கை இல்லை. நீ போய் கிணத்துல தண்ணி அவர் பகவானுக்கு அபிஷேகத்துக்கு நீர் இறைச்சு கொடு, அண்டால நொப்பு அப்படின்னு சொன்னான்னா அவன் போய் என்ன பண்றான், நீர் இறைக்கும் போது கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டே நீர் இறைக்கிறான். அங்க குருக்கள் வந்து பார்த்தா, அங்க அர்ச்சகர் பார்க்கும் பொழுது பகவான் வந்து சொட்ட சொட்ட ஈரத்தோட நிக்கிறாரு. உடனே அவருக்கு வந்து மறுபடியும் சந்தேகம், இவன் தான் எதுவும் பண்ணிட்டான், அபிஷேகம் இவனே பண்ணிட்டான் அப்படின்ட்டு, நீ இந்த வேலையும் செய்ய வேணாம், நீ போய் மடப்பள்ளியில சக்கரை பொங்கல் தயார் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு பகவானுடைய சன்னதியை பூட்டி சாவி எடுத்து இடுப்புல முடிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அவன் வந்து அங்க போய் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிக்கிட்டு சக்கரை பொங்கல் தயார் பண்றான். அர்ச்சகர் வந்து கதவை அவரு தான் திறக்கிறாரு, பூட்டை திறக்கிறாரு. திறந்தா உள்ள ஒரே சக்கரை பொங்கல் வாசனை, நெய் மனம் கமழுது. அவருடைய வாயில வந்து சக்கரை பொங்கல் ஒட்டிட்டு இருக்கு, பகவானுடைய வாயில. அதை பார்த்தோன்னா அவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த மாதிரி எப்படி நடக்கும், நான் தான் பூட்டி வச்சிருந்தேனே, அவன் உள்ளே வரலையே அப்படின்னு நினைக்கும் பொழுது, அப்போ வந்து அவருடைய கனவுல வந்து பகவானே சொல்றாரு, நீ அவன் ஒண்ணுமே செய்யல, அவன் ஆனா எல்லாமே எனக்கு அர்ப்பணம் பண்ணி செஞ்சான், அதை நான் ஏத்துக்கிட்டேன், அவன் மேல எந்த குற்றமும் இல்ல அப்படின்னு சொன்னோன்னதான் அந்த அர்ச்சகருக்கு அவனுடைய பக்தியோட நிலை வந்து தெரியுதாம். அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொருவரும் நம்ம என்ன செய்யணும்னா, எதை செஞ்சாலும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி, நம்ம ஒரு சாதாரண சின்ன வேலை, நம்ம வீட்டை விட்டு வெளியில போறனா கூட, வீட்டை விட்டு வீட்டுக்குள்ள வந்தா கூட நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நம்ம செஞ்சோம்னா பகவான் அதை வந்து ஏத்துக்கிறார் அப்படிங்கிறதுக்காக இது சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 29. 28 माताजी. 29. 29. समोहं सर्वभूतेषु न मे द्वेष्योऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि देदेषु साप्यहम्. राधे कृष्ण. ராதே கிருஷ்ணா. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. பகவானுக்கு வந்து எல்லாருமே சமம்தான். யாருக்கிட்டையும் அவர் வந்து பாரபட்சம் காட்ட மாட்டாரு. பகவான் 4 குழந்தைங்க வீட்டுல இருந்தா 4 குழந்தைங்க அப்பாவுக்கு எப்படி சமமோ அது போலதான் பகவானுக்கு நாம எல்லாரும். நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். இததான் நான் சொன்னேன். எப்படி வந்து ஒரு தோழமை வருது அப்படின்னா, நாம பகவானுக்காக நாம வந்து என்ன செய்யணும், அன்பு தொண்டு புரியணும். அன்பு தொண்டு புரியும் பொழுது பகவானுக்கு பிரியமான ஒரு தோழமை நிலையில நாம வர முடியும். பாருங்க எப்படி வந்து பகவான் வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த நிலையில நாமெல்லாம் வரணும்னா பகவானுக்கு நம்ம வந்து அன்பு தொண்டு புரியும் பொழுது தோழமையா நம்ம ஒரு சாக்கிய ரசத்துக்கு வருவோம். 30 மாதாஜி. अभिषेक सुदुरासारो भजते मामनन्यपाक् साधुरेव समन्दव्य सम्यक् व्यवसितो हि सः. राधे कृष्ण. ராதே கிருஷ்ணா. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவனை தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆழ்வார் வரிசையில பாத்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் வந்து ஒரு சோழ மன்னனுக்கு ஒரு படைத்தளபதியா தான் ஃபர்ஸ்ட் இருந்தாரு.
அவருடைய வீர தீர செயல்களை பார்த்துட்டு அவருக்கு வந்து திருமங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுக்கு அவரை வந்து ராஜாவாக்குறாரு அந்த சோழ ராஜா. அந்த நிலையில அவர் என்ன பண்றாரு, பகவானுக்கு நல்லா தொண்டுகள்லாம் செய்யறாரு. எல்லாம் வந்து அவருக்கு பக்தி விஷ்ணு மேல. அவர் நிறைய வந்து பகவானுக்கு செஞ்சு செஞ்சு கடைசியில அவர் இந்த நாட்டையே எழுந்துடுறாரு. எழுந்து என்ன பண்றாரு, கொள்ளை அந்த கொள்ளையடிச்சாவது பகவானுக்கு அந்த தொண்டு காரியங்களை செய்யணுங்கிற நிலைக்கு வராரு. அந்த மாதிரி கொள்ளையடிக்கும் போது ஒரு தடவை பகவான் நாராயணரே வராரு லட்சுமி தாயாரோட. அவர்கிட்டயே போய் எல்லாத்தையும் கொள்ளையடிப்பாரு. ஆனா அவருக்கு காலில் இருக்க மெட்டியை மட்டும் அவரால் கழட்ட முடியாதாம். அவருடைய பாதங்களை பிடிக்கணுங்கிறதுக்காக அந்த மெட்டியை பிடிக்க வருவாராம். அந்த மாதிரி மோசமான ஒரு செயல் அந்த கொள்ளையடிக்கிறதுங்கிறது. அந்த நிலையில இருந்தாலுமே எதுக்காக செய்யறாரு, பக்தியில செய்யறாரு. அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்கள சாதுவாதான் கருதணும் அப்படின்னு. ஏன்னா அவரு தன்னுடைய அந்த நிலையில வந்து மாறவில்லை, பக்தி நிலையில இருந்து மாறல அப்படிங்கிறத இங்க சொல்லப்பட்டிருக்கு. 31 மாதாஜி. ராதே கிருஷ்ணா. க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா. ஹரே கிருஷ்ணா. கேட்கல மாதாஜி. हरे कृष्ण माताजी। क्षिप्रं भवति तन्मात्मा शश्वत्शान्तिं इच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्तः प्रणश्यति. ஹரே கிருஷ்ணா. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி, அப்படிப்பட்ட நிலையில ஒருத்தன் இருந்தாலும் மோசமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், சீக்கிரமாவே தர்மாத்மாவை மாறுவான், நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக சொல்லு அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல பிரகலாதன் வந்து என்ன பண்றாரு, வந்து தன்னுடைய தந்தையான அந்த இரண்யகசிபை வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து அழிச்சிடுறாரு. அப்பவும் எல்லாரும் கிட்டக்கு நெருங்க பயப்படுறாங்க. அவருடைய உக்கிர தாண்டவம், அந்த முகத்துல கோபம் கொப்பளிக்குது. அப்ப வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, அவரை சாந்திப்படுத்த உன்னாலதான் முடியும், நீ போ அப்படின்னு சொல்லி பிரகலாதன் அனுப்புறாங்க. அந்த மாதிரி நிலையில ஒரு பக்தனுக்கு தான் வந்து என்ன பண்ண முடியும், பகவானுடைய கோபத்தை கூட தணிக்கக்கூடிய நிலையில இருக்கும். பக்தன் என்று அழிவதில்லை அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. 32 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. मां ये पार्थ वयस्य प्रीतिया ये विषव्यो भावेन्या क्षेत्रियो वैश्यस्तदा சித்ரஸ்தே அபியாந்தி பிரம்மம் கதிம். ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க, பிருதாவின் மகனே வந்து கூப்பிடுறாரு அர்ஜுனனை. பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த காலகட்டத்துல எப்படின்னா கடைநிலை கீழ்குலமா வச்சிருந்திருக்காங்க. பெண்கள் வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்க, ஒரு பெற்றோர்களுடைய பாதுகாப்பு, அப்புறம் ஒரு கணவனுடைய பாதுகாப்பு, அப்புறம் வயசான பிறகு மகனுடைய பாதுகாப்பு, இப்படி அந்த நிலையில பெண்கள். வைசியர் சூத்திரர்கள் வந்து தமோ மற்றும் ரஜோகுணத்துல இருந்தாங்க. அந்த கீழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். அப்ப அந்த மாதிரி கீழான அந்த இதெல்லாம் அந்த குணத்தை வச்சு அந்த வந்து அவருடைய பெண்மை, ஆண் பெண்கிற வித்தியாசம் எல்லாம் எதுக்கு இருக்கு, சமுதாயத்துக்கு தான் இருக்குதே தவிர பகவானுக்கு அந்த வேறுபாடு கிடையாது. அவங்க உயர்ந்த பிராமண குலத்துல பிறந்தாலும் ஒண்ணுதான், சண்டாளனா பிறந்தாலுமே பகவானுக்கு அனைவரும் சமம். எல்லாருக்கும் வந்து என்ன வந்து யாரோ ஒருத்தவங்க சரணடைஞ்சாலும் அவங்க எங்க போவாங்க, பரமகதியை அடைவார்கள் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் சொல்றாங்க. அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் சொல்லுது. 34 மாதாஜி. மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத்பராயணஹ. ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, அதான் மன்மனா பவமத் பக்தோ, எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். பகவானை நம்ம சென்றடையணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பொழுதும் நம்ம அவரை பத்தியே நினைக்கணும், நம்ம மனசுல அவரையே நிறுத்திக்கணும், அவருக்கு நம்ம தொண்டனாகணும், அவருக்கு நாம வந்து அடிமை மாதிரி நமக்கு வந்து என்ன பண்ணணும், அவருக்கு தொண்டு புரியணும், அவரை பாட்டு பாடணும், அவரை வழிபடணும். இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நாம அவருடைய உலகத்துக்கு சென்று சேர்வோம் அப்படின்னு அவருடைய வாயாலேயே இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி பலஸ்ருதி யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्णा माताजी சொல்லுங்க மாதாஜி. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे राजविद्या राजगुह्ययोगो नाम नवमोऽध्यायः। ओम श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण। पञ्चाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपादा की जय। रामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், தேங்க்யூ ஸோ மச். கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டா கொஞ்சம் சாப்டர் கொஞ்சம் பெருசா விட்டேன். உங்களுக்கு ஏதாவது இந்த ஹரே கிருஷ்ண மாதாஜி, இன்னைக்கு சாப்டர் பெருசுதான், எனக்கு நேரம் எடுத்தது. இது கிருஷ்ணி குருமூர்த்தி யாரு கேளுங்க மாதாஜி, அவங்க சாட்ல இதனால போடல, நம்பர் போடல, பாக்கி எல்லாரும் மார்க் பண்ணிட்டேன். குருமூர்த்தியா? ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்காங்க. குருமூர்த்தி கொஞ்சம் அன்மியூட் பண்ணி பேசுங்க, இல்லைன்னா சாட்ல உங்களுடைய நம்பரை போடுங்க. கிருஷ்ணி குருமூர்த்தி அன்மியூட் பண்ணுங்க. நாளே அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்தா. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணிட்டாங்க மாதாஜி. நம்பர் சொல்லுங்க மேடம். நம்பர் உங்களோட மொபைல் நம்பர். இன்னைக்கு முதல் ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கீங்க இல்லையா கிளாஸ்ல? ஆமாம்மா, இதான் ஃபர்ஸ்ட் டைம். நம்பர் கொடுங்க, உங்க மொபைல் நம்பர் கொடுங்க. அட்டெண்டன்ஸ் போடுங்க. 944 28 28 10